हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे हरे जय श्री कृष्ण चैतन्य प्रपंच श्री गुरुदेव श्री भाषादि गौर भक्त वृंद हरे कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி, முடிச்சிட்டீங்களா? முடிச்சிட்டோம் மாதா जी தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण ஒரு माता நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, துர்கா மாதாஜி வந்துருவாங்க. ओके माता जी ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் எல்லாரையும் இந்த 3 மணி செஷனுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். நேத்தி பாடத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இப்ப நீங்க என்கிட்ட கேட்கலாம். இன்னும் ஒரு நிமிஷம் கழிச்சுதான் கிளாஸ் ஆரம்பிப்பேன். யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம்.
ஓகே, ஒன்றும் டவுட்ஸ் இல்லை. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நாம இன்னைக்கு வந்து விபூதி யோகா 10வது சாப்டர் நம்ம படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பூரணம்னு இருக்கிறது இல்லையா, பூரணத்தின் வைபவம், அதை பத்தி நம்ம ஒரு சின்ன பாடல் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் முதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. இப்போ வந்து இதுல வந்து பூர்ணம் பூர்ணமும் நிறைய பூர்ணம் வருது. அந்த பூர்ணம்ங்கிறதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அதுதான் முழுமுதற் கடவுள். அதாவது நம்ம சொல்றோம்ல அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த முழுமுதற் கடவுளோட வைபவங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் பகவான் கிருஷ்ணரோட அவரோட முழு திறன்கள்லாம் எப்படிப்பட்டது இருக்குன்னு நம்ம இந்த சாப்டர் மூலமா நம்ம வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி வந்துட்டீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் யாராவது சொல்லுங்க, உங்களுக்கு போகோஸ் கொடுத்துட்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया சக்ஷுருன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீசுகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषत्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण. துர்கா மாதாஜி வந்துட்டாங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போகோஸ் பண்ணிடுறோம் உங்களுக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அது எங்க வர்றதுன்னு தெரியல, உங்களுக்கு எங்க இருக்குன்னே பார்ட்டிசிபேட்டா காட்ட மாட்டேங்குது. அப்படிங்களா மாதாஜி? இப்ப தெரியுதா மாதாஜி பேசுறது? மைக் ஏதாவது ஆன் ஆயிருக்கா? இருங்க வரேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
பார்ட்டிசிபென்ட் வந்து சரி பரவாயில்ல இருக்கட்டும் மாதாஜி. நான் அப்படியே பரவாயில்லையா? ஓகே மாதாஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. பார்ட்டிசிபென்ட்டை காட்ட மாட்டேங்குது. காட்டினா உங்களை பண்ணிடலான்னு பார்த்தேன். ம். நான் மட்டும்தான் தெரியுறேன். ஓ அப்படிங்களா? ஓகே மாதாஜி. நீங்க ஆமா லைவ் போயிட்டீங்கல்ல அதனால அப்படி. ஆனா பார்க்கதான் முடியும். அப்படியே உங்களை என்னால பண்ண முடியுமான்னு தெரியல. பரவாயில்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே நான் இருக்கேன் மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்தி வந்து நம்ம என்ன பார்த்தோம்? 9வது சாப்டர் வந்து ஹரே கிருஷ்ணா. பகவானோட ரகசியமான அறிவு அதை பத்தி நம்ம பார்த்தோம். அதுல வந்து பகவானோட ஐஸ்வர்ய ஞானம், ஐஸ்வர்ய ஞானங்கள் எல்லாம் வந்து நம்ம வந்து ராஜ வித்யா ராஜகுஹ்யம் அப்படின்ட்டு என்னது அவரோட இறைவனோட பகவானோட அந்த ரகசியமான அறிவை பத்திய ஞானத்தை நம்ம வந்து பார்த்தோம். பகவான கிருஷ்ணரை சென்று அடையக்கூடிய வழிகள் என்னன்னா அப்படின்னு நம்ம வந்து 9.11 25 வரையிலும் சததம் கீர்த்தை அந்தோமாம், அவர்கிட்ட எப்போதும் என்ன நித்தியமா 24 மணி நேரமும் அவரே நம்ம கீர்த்தனம் பண்ணிட்டு அவரே நினைச்சிட்டு இருந்தா பகவான் சென்றடைகிறதுக்கான வழி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பிரத்யேக பக்தியின் இனிமை 9.26 9.34 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அவர் என்ன சொல்றாரு? என்னையே நினைச்சிட்டு என்னையே பக்தி பண்ணு, நீ என்னையே வந்து அடைவாய் அப்படிங்கறத பத்தி எல்லாம் பகவான் சொன்னதா நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு 10th சாப்டரோட சுருக்கம் சம்மரி. இதுல வந்து என்ன கொடுத்திருக்கிறாங்க? கிருஷ்ணர் அறியப்படாதவர். பகவானை வந்து யார் ஒருத்தரும் என்ன பண்ணுவோம் புரிஞ்சுக்க முடியாது. யாராவது வந்து பகவானை கடவுளை பார்த்திருக்கேன்னு யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. அவர் வந்து எல்லாருக்கும் ஆதாரமா இருக்கிறாரு. ஆனா அறிய முடியாது. ஏன் அறிய முடியாதுன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு அவர் வந்து என்ன சொல்றாரு, தன்னை வந்து யோக மாயையில மறைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம என்ன வேணா தானம் பண்ணலாம், தவம் பண்ணலாம், வேதங்களை படிக்கலாம். ஆனாலும் நம்மளால வந்து அவரை புரிஞ்சுக்க முடியாது. ஆனா தூய பக்தர்களால் மட்டும் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அந்த தூய பக்தியை பத்தியும் இதுல நம்ம படிப்போம். 10.1 7 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல பகவானை பத்தி எப்படி ஆதாரமா இருக்கிறாருங்கிறத பத்தி நம்ம படிப்போம். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். இந்த முழு பகவத்கீதையும் என்ன சொல்லியிருக்கு? தூய்மையான பக்தியை பத்தி தான் சொல்லியிருக்குது. அதை பத்திய விஷயங்கள் தான் வந்து 10.8 10.11. இது வந்து சதுர் ஸ்லோகியும் சொல்லப்படுது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். அந்த 4 ஸ்லோகங்கள் வந்து கீதையோட சாராம்சம் முழுக்க வந்து இங்க கொடுத்திருப்பாங்க. நாம வந்து கடவுளுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம் என்ன, பகவானை எப்படி நம்ம வந்து சென்று அடையறதுக்கான வழிகள் என்ன, நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதுல இருக்கும். அதுதான் வந்து சதுர் ஸ்லோகி. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறான். அர்ஜுனன் வந்து என்ன செய்யறாரு? பகவானோட அந்த டிரான்சிடென்டல் நாலேஜ், அவரு தான் வந்து நீயே பரம் பிரம்மம் பரந்தாமன் பரமம் பவான் அப்படின்ட்டு என்ன சொல்றாரு? கடவுளே ஒன்னை விட்டா யாரும் வந்து உயர்ந்த கடவுள் இல்லை அப்படிங்கிறத 10.12 18 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல அர்ஜுனன் சொல்றதா வருது. அடுத்தது பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். பகவான் வந்து ஏகப்பட்ட எல்லையற்ற விபூதிகள் நிறைஞ்சவர். அதுல வந்து கொஞ்சம் எடுத்து வந்து அர்ஜுனனோட ஆவலை தீர்க்கறதுக்காக 10.19 10.42 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அந்த விபூதிகளை நமக்காக எடுத்து காட்டுறாரு. இப்ப நம்ம வந்து விரிவா பார்ப்போம். மாதாஜி ஹரே. யாரு ஸ்லோகம் படிக்கிறீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத தசமோऽध्यायः விபூதி யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச பூயேவ மகாபாவோ शृणु मे परमं वचः यत्तेऽहं प्रियमाणाय वक्ष्यामि हितकाम्यया. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம வந்து பகவானோட நாமங்களுக்கும் பகவானுக்கும் எந்தவித வித்தியாசமும் கிடையாது. அவர் வந்து சச்சித் ஆனந்த ஸ்வரூபமா அவர் வந்து இருக்கிறாரு. அவரை நம்ம பகவானை கும்பிடணும்னா என்ன செய்யணும்? நம்ம வந்து நேத்தி பார்த்தோம், நவவித பக்தியில ஏதாவது ஒரு பக்தியை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இல்ல முடிஞ்ச வரையிலும் எத்தனை முடியுமோ அத்தனையிலையும் நம்ம வந்து என்ன செய்யலாம்? பகவானை அவரையே முழுக்க முழுக்க தியானம் பண்ணி அவரோட உறவு கொள்ளலாம். 5 வித ரசங்கள்ல உறவு கொண்டு நம்ம பக்தியை வந்து அவர்கிட்ட செலுத்தலாம்னு நம்ம பார்த்தோம்.
இந்த அவர் வந்து எப்படி செய்யறாருன்னா, நான் வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, இந்த போட்டோல பாத்தீங்கன்னா பகவான் வந்து துவாரகையில இருக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்கு அர்ஜுனனும் துரியோதனும் போறாங்க. எதுக்காக போறாங்க அப்படின்னா, அவர்கிட்ட உதவி கேட்க போறாங்க. குருஷேத்திர போர் வர போறதுக்கு முன்னாடி, போருக்கு முன்னாடி அவர்கிட்ட இருக்க அந்த நாராயண சேனை பெரிய சேனை. அந்த உலகத்திலேயே அவர்கிட்ட இருக்கிறது நாராயண சேனை, பெரிய மிகப்பெரிய சேனை. அந்த படைப்பலம் அப்புறம் பகவானோட அருள் 2 இருக்குது அந்த இடத்துல. அத வந்து யாரு வந்து என்ன முதல்ல வந்து நான் யாரை பாக்குறேனோ, நான் தூங்கி எழுந்தோன்னா யாரை வந்து முதல்ல பாக்குறேனோ அவங்களுக்கு நான் என்ன கேக்குறீங்களோ அது உதவி செய்வேன்னு அவர் சொல்லி வாக்கு கொடுத்திருப்பாரு. ஃபர்ஸ்ட் வந்து துரியோதனன் தான் போவாரு. ஆனா அவர் கால் மாட்டுல உட்கார மாட்டாரு. பகவானும் அவரோட எண்ணங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த கால் பக்கத்துல ஒரு சேர் இருக்காது. அவர் தலை பக்கத்துல வந்து அவர் அமர்றதுக்கான ஒரு ஆசனம் இருக்கும். அவர் என்ன செய்வாரு, கீழே எப்படி உட்கார்றது, நம்ம ராஜாவை போறோம் அப்படின்ட்டு ஒரு அகங்காரம். துரியோதனன் போய் தலை பக்கத்துல உட்கார்றாரு. அதுக்கப்புறம் தான் அர்ஜுனன் வர்றாரு. அவர் என்ன செய்யறாரு, அவருக்கு அடக்கம் பணிவு எல்லாம் இருக்கு. பகவான் வந்து நம்ம பகவானுக்கு ஒரு தொண்டன் அப்படிங்கிற ஒரு முறையில அவர் என்ன செய்யறாரு, அவரோட கால் மாட்டுல வந்து கீழே வந்து உட்கார்ந்துக்கிறாரு. அப்ப இந்த இடத்துல படுத்திருக்கிறவர் ஏந்திரிச்சா யார ஃபர்ஸ்ட் பாப்பாரு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அர்ஜுனனை தான் பார்க்க முடியும்னு. அந்த இடத்துல அர்ஜுனனை பாக்குறாரு. அவரு எந்திரிச்சோன்னா அவர் யாரை வந்து முதல்ல பாக்குறோம்னா அவங்க கேட்கறதுதான் ஃபர்ஸ்ட் தருவேன்னு சொல்லி இருக்கிறாரா. அதனால அர்ஜுனனை பார்த்து கேட்கிறாரு, வா அர்ஜுனா, உனக்கு என்ன தேவை, என்கிட்ட என்ன உதவி எதிர்பார்த்து வந்திருக்கிறேன்னு. அப்போ வந்து துரியோதனுக்கு படபடப்பு வந்துருது, பயம் வந்துருது. ஆஹா, அர்ஜுனன் வந்து படைபலத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு அவருக்கு ஒரு பயம். அப்ப வந்து அர்ஜுனன் சொல்றாரு, நீங்க வந்து துரியோதனன் என்ன கேட்கிறாரோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல இல்ல, நான் உன்னதான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன், நான் நீ கேட்கறதுதான் கொடுப்பேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அதனால ஆனாலும் அர்ஜுனன் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து உன்னோட உதவி இருந்தா போதும்பா, நீ என் பக்கத்துல துணையா இருந்தா போதும், படையெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னதான் வந்து துரியோதனருக்கு உயிர் மூச்சே வந்தது. அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அப்புறம் வந்து பகவான் என்ன செய்யறாரு, துரியோதன்கிட்ட கேட்கிறாரு, உனக்கு என்ன தேவை அப்படின்னா, எனக்கு உங்களோட படைகளை கொடுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா வந்து என்ன பண்றாரு, நாராயண சேனையை அவர் வாங்கிக்கிறாரு. அதுவும் இல்லாம போர்க்களத்துல நான் இது ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு வாக்கு சொல்லியிருப்பாரு பகவான். அதனால துரியோதனனுக்கு ஒரு படைகள்லாமும் நம்ம வாங்கிட்டோம், போர்க்களத்துல அவர் வந்து ஆயுதமும் ஏந்த மாட்டாரு, வெறும் இந்த கிருஷ்ணரை வச்சுட்டு இந்த அர்ஜுனன் என்ன பண்ண போறான் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு நினைப்பு. அந்த மாதிரி ஒரு அகம்பாவம் இருக்கு. அர்ஜுனன் வந்து பகவான் பக்கத்துல இருந்தாலே போதும் நமக்கு வெற்றின்னு, அதுதான் நடந்தது உண்மையாவும். இப்ப வந்து இந்த பாட்டுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. பிரியமான நண்பன் அப்படின்னா ஏன் பிரியமான நண்பன், அது இதுவரை விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனுக்காக உரைக்க போகிறேன்னு சொல்றாரு பகவான். ஏன் வந்து இந்த இடத்துல பிரியமான நண்பன் அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த மாதிரி பணிவு அடக்கம் இந்த மாதிரி நல்ல குணங்கள்லாம் அவர்கிட்ட இருக்குது. அதுவும் இல்லாம அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே 2 பேரும் ஒன்னா விளையாடி ஒன்னா பழகி பிரிய நண்பனாவும் இருந்திருக்கிறாங்க. தன்னோட அத்தை மகனாவும் அவரோட அத்தை பையனாவும் இவர் இருக்கிறாரு. உறவினராகவும் இருக்கிறாரு, நண்பனாவும் இருக்கிறாரு, பக்தனாவும் இருக்கிறாரு. எல்லா விதங்கள்லயும் சிறப்புடையவரா இவர் இருக்கிறதுனால அவருக்கு வந்து என்ன சொல்றாரு, நான் இதுவரையிலும் உனக்கு ஒவ்வொரு சாப்டர்லயும் ஞானத்தை கொடுத்துட்டு வராரு. இதை விட சிறந்த ஞானத்தை நான் மறுபடியும் இப்ப உனக்கு நான் சொல்ல போறேன், இதனை மீண்டும் கேட்பாயாக, மறுபடியும் நீ கேளு அப்படின்னு வந்து பகவான் சொல்றாரு. அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துக்குடியே பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவத்கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமே விது சுரகணாஹ பிரபவம் ந மஹர்ஷயஹ அஹம் அதிர்ஹி தேவானாம் மஹர்ஷினாம் சர்வஷஹ. அடுத்து முடிச்சுக்கலாம். யோ மாம் அஜம் அநாதி ச வேதி லோக மகேஸ்வரம் அசம்மூட சமர்த்யேஷு சர்வ பாபை பிரமுஷ்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 2 பாடல்ல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, தேவர்களோ மகா ரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. பகவான் வந்து என்ன சொல்றாரு,
தேவர்களாலையும் என்ன பார்க்க முடியாது, மகா ரிஷிகளாலையும் என்ன வந்து பார்க்க முடியாது. அப்படின்னா இந்த உலகத்துல இருக்க பௌதிக உலகத்துல இருக்க சாதாரண கண்களை உடைய ஜட கண்களை உடைய நம்மளால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? நம்ம தத்துவ ஞானிகள் விஞ்ஞானிகள்னு எவ்வளவோ பேர் இருக்காங்க அந்த உலகத்துல. அவங்களால எல்லாம் எப்படி புரிஞ்சுக்க முடியும்? நம்மளால எல்லாம் ஏன்னா தேவர்களாலே புரிஞ்சுக்க முடியல. அப்படிங்கிற விதத்துல அவரோட இது எப்படி இருக்கு, யோக மாயையில அவர் மறைச்சிட்டு இருக்கிறாரு தன்னை. அவரா வெளிப்பட்டு வந்தால் ஒழியா அவரை யாராலையும் பார்க்க முடியாதுங்கிறது இதுல தெரியுது. ஏனெனில் நான் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். அவங்களெல்லாம் படைச்சவர் யாரு? பகவான் தான். அவர்கிட்ட இருந்து தான் ஒவ்வொரு அம்சமா வெளியில வந்தது. அதனால அவங்களுக்கெல்லாம் ஆதியா இருக்கக்கூடிய அந்த பகவானை வந்து அவங்களாலையும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் இங்க வந்து அஜன் இருக்கு. அஜன்னா பிறப்பற்றவன். பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும். அவருக்கு வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, தோன்றினதும் கிடையாது, முடிவும் கிடையாது. அது மாதிரி நித்தியமானவர் அவரு. எல்லா உலகங்களிலும் இறைவனாகவும் அறிகின்றானோ மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே என்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். அவங்க மட்டும்தான் யாரு என்ன புரிஞ்சுக்கிட்டவங்க யார் ஒருத்தங்களோ அவங்கதான் வந்து என்ன செய்யறாங்க, இந்த பாவங்கள்ல இருந்தெல்லாம் விடுதலை அடைகிறாங்க. அப்படின்னா என்ன, பாவங்களால விடுபட்டவங்களால வந்து பகவானை புரிஞ்சுக்க முடியும், பார்க்க முடியும் அப்படிங்கிற விஷயம் இதுல இருந்து நமக்கு தெரியுது. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா தேவகி தாயார் வந்து சிறைச்சாலைக்குள்ள பகவான் கிருஷ்ணர் வந்து அவங்க கருவுல இருக்கிறாங்க. வெளியில வரத்துக்கான தருணத்துல அவங்க வந்து ஒரு மாதிரி சோகத்துல இருக்கிறாங்க. ஏன்னா சிறைச்சாலையில அடைபட்டு இருக்காங்க. ஏற்கனவே 6 குழந்தைகளை கம்சனுக்கு பலி கொடுத்துட்டாங்க. 7வது குழந்தை என்ன ஆச்சுன்னு அவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? 8வது குழந்தையா பகவான் கிருஷ்ண வயர்ல இருக்கும்போது அவங்க வந்து ஒரு சோகமான நிலையில இருக்கிறாங்க. அந்த பிறக்க போற அந்த தருணத்தை எதிர்பார்த்து இங்க பாருங்க எத்தனை தேவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. நாரதர் இருக்கிறாரு, பிரம்மா இருக்கிறாரு, சிவன் இருக்கிறாரு, மற்ற தேவர்கள்லாம் எல்லாருமே வந்து என்ன செய்யறாங்க, இங்க குழுமி இருக்கிறாங்க. குழுமி இருக்கிறதோட இல்லாம அவங்க எல்லாம் கீர்த்தன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக அங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த பகவானை தரிசிக்கணும்னு ஒரு ஆசை. அவங்களாலேயே வந்து பார்க்க முடியாது. அவங்களாலேயே என்ன செய்யுது, கிருஷ்ணரை பார்க்கக்கூடிய விஷயம் வந்து நடக்காது. பகவானை பார்க்கணுங்கிறது அவ்வளவு அரிதான விஷயம். அதனால அவர் உதயமாகும் போதாச்சும் அவர் பிறப்பெடுக்கும் ஒரு அந்த தருணத்திலேயாவது நம்ம வந்து அவரை வழிபடுவோம், அவரை நம்ம கண்ணால பார்ப்போம் அப்படின்னு நினைச்சு வந்து எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்காக அவங்க வந்து கீர்த்தனம் எல்லாம் பாடிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி யாருக்கும் வந்து என்ன தென்படாதவர் பகவான் வந்து யாருக்கும் புரிந்து கொள்ள முடியாதவர் அப்படிங்கிறது தெரியுது இதுல இருந்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माताजी। गीता माताजी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। मगर्षय शब्द पूर्वे सत्परो मनस तथा मद्भावो मानसा जाता येषां लोक इमाः प्रजाः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க 7 மகாரிஷிகள். அவங்க யாருன்னா அத்ரி முனிவர், பரத்வாஜர், ஜமதக்னி, கௌதமர், காஷ்யபர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர். இந்த 7 சப்த ரிஷிகள். அவங்களுக்கு முன்னாடி யாரு 4 ரிஷிகள்னா சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமார். அந்த 4 ரிஷிகள். மொத்தம் 7 7 நாளும் 11. அப்புறம் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்கள் மொத்தம் எத்தனை பேர்னா 14 பேர்கள். மொத்தமா இதெல்லாம் சேர்த்தா இந்த 11 + 14 15 25 பேரு. இந்த 25 முனிவர்களும் அந்த பிரஜாபதிகளும் என்ன, என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் பகவான் என்ன செய்யறாரு, ஹிரண்ய கர்ப்பன்னு அவர் பேரு. பகவானுக்கு பேரு என்ன, ஹிரண்ய கர்ப்ப. அதுல இருந்து யார் வரா முத ஃபர்ஸ்ட் அப்படின்னா பிரம்மரை தான் அவர் தோற்றுவிக்கிறாரு. அவரோட உந்தி கமலத்துல இருந்து வர அந்த தாமரையில பிரம்மாவை படைக்கிறாரு. பிரம்மா கிட்ட இருந்து என்ன பண்றாரு, இந்த 25 முக்கியமானவர்களும் வெளியில வராங்க. பிரஜாபதிகள் 7 ரிஷிகள், அப்புறம் 4 ரிஷிகள், அப்புறம் வந்து இந்த மனுக்கள் 14 மனுக்கள். இந்த 25 பேர் என்ன செய்யறாங்க, முதல்ல உலகத்துக்கு வர்றதுக்கு வரக்கூடியவங்க படைக்கிறவங்க அவங்களதான் ஃபர்ஸ்ட் படைக்கிறாங்க. படைச்சதுக்கு அப்புறம்
பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. உலகம் வந்து எப்படி வந்து தோன்றும் போது யார் யாரு ஃபர்ஸ்ட் வர்றா வெளியில, யார் யார் மூலமா இந்த உலகத்துல மனித சமுதாயம் வந்து பெருகுது அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. இங்க வந்து எண்ணற்ற உலகங்கள், எண்ணற்ற கிரகங்கள் பகவான் வந்து படைச்சிருக்கிறார். நம்ம பார்த்தோம் காரணோகதாய் விஷ்ணுல இருந்து என்ன முத்துக்கள் கோர்த்தப்பட்டது போல பிரபஞ்சங்களை வந்து அவர் தன்னோட மூச்சு காற்றுல வெளியிடுறாரு. அந்த ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளேயும் கர்ப்பகதாய் விஷ்ணு உள்ள புகுந்து அதை தாங்குறாருன்னு நம்ம பார்த்தோம். அந்த ஒவ்வொரு கிரகங்கள்லயும் இத போல இருக்கக்கூடிய மனித சமுதாயம் எல்லாம் எப்படி வந்தாங்கன்னா இந்த 25 மெயினான பிரஜாபதிகள்கிட்ட இருந்துதான் எல்லா லோகங்கள்ல வாழக்கூடிய எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியது. அப்படின்னா வந்து அந்த 25 பேர் தான் என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு உயிர்வாழி தோற்றத்துக்கும் காரணமா இருக்காங்கிறது இதன் மூலமா நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேணுகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேத்தி தத்வதः சோ விகல்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு பகவான் சொல்றாரு. இப்ப வந்து இங்க என்ன இந்த பிக்சர்ல நம்ம பாக்குறோம்னா துவாரகை நகரம், துவாரகையில இருக்கிற அந்த அரண்மனையில இருந்து பகவான் என்ன செய்யறாரு, வெளியில வர்றாரு. இங்க பகவான் இருக்கிறாரு, இங்க வந்து பலராமர் இருக்கிறாரு, ரதம் ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு, அவர் வெளியில போக போறாரு. இந்த டயத்துல அவர் வெளியில வந்தோம்னா அவரை வணங்குறதுக்காக என்ன செய்யறாங்க, அந்த துவாரகை மக்கள் எல்லாம் இங்க வெளில வந்து குழுமி நிக்கிறாங்க. கூட்டமா வந்து என்ன செய்யறாங்க, பகவானை பத்தி கீர்த்தனம் பாடிக்கிட்டு அவரை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு அவரை பார்க்கறதுக்கு கண்ணை வந்து என்ன செய்யறாங்க, அந்த தரிசனம் பண்றதுக்கான ஒரு சந்தோஷத்துல வந்து எல்லாரும் வந்து ஆடல் பாடலோட வந்து ரெடியா நிக்கிறாங்க, மாலைகள்லாம் ஏந்திட்டு நிக்கிறாங்க, இங்க வந்து விழுந்து வணங்குறாங்க. அது மாதிரி ஒரு இது அந்த துவாரகை மக்களோட ஒரு இத பாருங்க, தவ பலனை பாருங்க. அவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணவங்களா இருக்கணும். அதனாலதான் வந்து என்ன செய்யறாங்க, பகவான் அந்த காட்சியை வந்து அவங்கள நேரா அவங்கள வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிது. அதுதான் வந்து பகவான் வந்து என்ன சொல்றாரு, களங்கமற்ற பக்தி தொண்டு. அதாவது அந்த பக்தி தொண்டு யார் ஒருத்தர் வந்து செய்யறாங்களோ அதுல இருந்து துளி கூட களங்கம் இருக்கக்கூடாது. அந்த களங்கம் இல்லாத நம்ம வேற எதுலயும் ஜடத்துல வந்து ஈடுபாடு கொள்ளக்கூடாதுங்கிறது இல்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு ஈடுபாட்டுல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் என்ன செய்ய முடியும், என்னோட வைபவத்தையும் யோக சக்தியையும் அவங்களால உணர முடியும். அவங்க வந்து உணர்ந்தாங்கன்னா என்னோட பக்தி தொண்டுல அவங்க ஈடுபட முடியும் அப்படின்னுட்டு பகவான் வந்து இதில் சந்தேகமே இல்லை அப்படின்னு அவரே சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவத்கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அஹம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறார் பகவான், ஜட ஆன்மீக உலகங்கள், ஜட உலகம் மட்டும் இல்லாம ஆன்மீக உலகங்களும் மூலமா இருக்கிறது யாரு, நான் தான் வந்து அதையும் படைச்சேன், என்னிடம் இருந்தே அவையும் தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். யாரை உணர்றாங்களோ அவங்க வந்து இதெல்லாம் யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ இவருதான் முழுமுதற் கடவுள், அப்சல்யூட் ட்ரூத் இவருதான் அப்படின்னு யார் ஒருத்தவங்க வந்து உணர்றாங்களோ அவங்க என்ன செய்வாங்க, இதயபூர்வமா வந்து அவரை பகவானை வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உலகம் வந்து பிரளயமும் ஏற்படுது, அப்புறம் வந்து தோற்றமும் ஏற்படுது. தோற்றத்தை பத்தி தான் நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கிறோம். அது பிரளய காலத்துல வந்து என்ன செய்வார் பகவான் வந்து ஆளிலை கிருஷ்ணரா வந்து கால் விரல கட்ட விரல் வாயில வச்சுக்கிட்டு அவர் வந்து பறந்துருக்கிறது நிறைய படத்துல நம்ம பார்த்துருக்குறோம். அப்படின்னு பார்த்தா அந்த உலகத்துல முதல்ல யாரு, எல்லா உலகமே அழிஞ்சாலும் யாரு இருக்கிறா அப்படின்னா பகவான் மட்டும்தான் உயிர் அந்த இதோட இருக்கிறாரு, மிச்சமா இருக்கிறாரு. மிச்சமா இருக்கக்கூடியது யாருன்னா பகவான். அது வந்து இதுல வந்து உபனிஷங்கள்ல வேதங்கள்ல எல்லாமும் சொல்லப்பட்டிருக்குது.
முதல்ல யார் இருந்தா அப்படின்னா நாராயணர் தான் இருந்தாரு அப்படின்னு வந்திருக்குது. நாராயணாத் அதுக்கு ஒரு பாடலும் இருக்கு. நாராயணர்கிட்ட தான் பிரம்மா வந்தாரு, நாராயணர்கிட்ட தான் பிரஜாபதிகள்லாம் வெளியில வந்தாங்க, நாராயணர்கிட்ட தான் இந்திரர் வந்தாரு, 8 வசுக்கள் நாராயணர்கிட்ட வந்தாங்க, 11 ருத்ரர்கள் பகவான்கிட்ட வந்தாங்க. அப்புறம் என்ன, ஆதித்யர்கள்லாம் 12 ஆதித்யர்களும் நாராயணர்கிட்ட தான் வந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த நாராயணர் வந்து யாரு அப்படின்னு பார்த்தா பகவான் கிருஷ்ணரோட விரிவங்கம். நாராயணர் தான் இருந்து இவ்வளவையும் வந்து படைக்கிறாரு. இத இங்க வந்து பள்ளி கொண்டிருக்கிறாரு. பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து கார்ணோகதாய் விஷ்ணு. இவர்கிட்ட இருந்தா நான் இப்ப சொன்ன அத்தனை பேரும் வந்து வெளியில வர்றாங்க. ஆனா இவர் எங்க இருந்து வராரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணரோட விரிவங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தம் மூல முழுவதற் கடவுள் யாரு அப்படின்னா நம்ம பரந்தாமன் பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் மூலமா தெரியுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இந்த பகவத்கீதா மாதாஜி, கீதா மாதாஜி, ரேணுகா மாதாஜி நீங்க 3 பேரும் ஆர்டர்ல வாசிச்சிருங்க. பகவத்கீதா மாதாஜி வாசிச்சிட்டாங்க. இப்ப கீதா மாதாஜி. அடுத்தது ரேணுகா மாதாஜி. இந்த ஆர்டர்லயே வாசிச்சிருங்க மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. மத் சித்தா மத் கதா பராணா போதயந்த பரஸ்பரம் கதா யசச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச மரந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா பகவான் நம்ம பிரபுபாதா இங்க இருக்கிறாரு. அவருக்கு வந்து பாருங்க இங்க இங்க வந்து எவ்வளவு பெரிய கூட்டம். இந்த இடத்துல நம்மளோட இப்ப ஜெயபதாகா சுவாமி குரு மகாராஜ் கூட இங்க இருக்கிறாரு. ஆக மொத்தம் இவங்க வந்து வெளிநாட்டுல மேற்கத்திய நாடுகள்ல போய் இவர் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது அங்க இருக்கிற அந்த சீடர்கள் இவருடைய தொண்டர்கள் எல்லாரும் வந்து என்ன செய்யறாங்க, இவரு சொல்றபடியே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு கீர்த்தனம் பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு பகவானோட பக்தியை வந்து என்ன பண்றாங்க, பரப்புறாங்க. அந்த நாட்டுல எவ்வளவு பெரிய கூட்டம் பாருங்க. இது வந்து இது வீடியோவா ஆன் ஆக மாட்டேங்குது எனக்கு. சில இடத்துல வந்து இது வீடியோவா இருக்கும். அதை நீங்க போட்டு பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆரவாரத்தோட அவங்க வந்து ஹரே கிருஷ்ணா பஜன் பண்றாங்க, எப்படி ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுல தெரியும். இந்த மாதிரி இதைத்தான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. தூய பக்தர்கள் இவங்க எல்லாம் யாரு, தூய பக்தர்கள். அவர்களோட சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா பகவானை பத்தியதான் முழுக்க முழுக்க ஞாபகம் இருக்கும். அவங்க வாழ்க்கைய வந்து பிரபுபாதாலாம் வந்து என்ன பிரபுபாதா இங்க நம்ம ஜெயபதாகா குரு மகாராஜ் எல்லாம் வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து எதுக்காக அர்ப்பணிச்சிருக்கிறாங்க, இந்த பக்தி தொண்டு கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்காகவே அவங்களோட வாழ்க்கையை முழுக்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அர்ப்பணம் பண்ணி இருக்கிறாங்க. அப்புறம் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதில் அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, தங்களுக்குள்ள அவங்க வந்து உரையாடுறது பேசுறதுனாலே பகவானை பத்தி கிருஷ்ணரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உபதேசம்ன்றது கூட என்னவா இருக்கும், அந்த பகவானை பற்றிய விஷயங்களாதான் உபதேசம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா திருப்தி மற்றும் ஆனந்தம். அவங்க வந்து அதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை அடைகிறாங்க. அப்படின்னா அந்த பகவானை பற்றிய செய்திகள் வந்து எவ்வளவு ஸ்வீட்னஸா இருக்கும் அப்படிங்கிறது இதுல தெரியுது. இது வந்து பக்தியோட முக்கியத்துவத்தை தான் இந்த ஸ்லோகம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கு. இப்ப பக்தி தொண்டுங்கிறது வந்து என்ன செய்யறாங்கன்னா முதல்ல ஒரு பக்தனோட இதயத்துல வந்து ஒரு விதையா வந்து ஃபர்ஸ்ட் விதைக்கப்படுகிறது. இப்ப வந்து இப்ப பிரபுபாதா வந்து அதை தான் அவங்க போய் செஞ்சாங்க. அந்த மேல்நாட்டுல போய் வெளிநாட்டுல அந்த கலாச்சாரம் மோசமான கலாச்சாரத்துல நிறைஞ்ச அந்த நாட்டுல போய் எல்லா சீடர்கள் தனக்கு உருவாக்குனவங்க பக்தர் தொண்டர்கள் மனசுல எல்லாம் என்ன செய்யறாங்க, பக்திங்கிற அந்த விதைய வந்து அவங்க ஊன்றாங்க. அந்த பக்திங்கிற அந்த விதையை வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஸ்ரவணம் ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்க, இவர் சொல்றதெல்லாம் வந்து அவங்க காது கொடுத்து கேட்கறாங்க. அப்புறம் வந்து கீர்த்தனம் பண்றாங்க, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து கீர்த்தனம் பண்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் என்ன ஆகுதுன்னா அந்த விதைக்கு வந்து நீர் ஊட்டுற மாதிரி ஆகுது. அந்த நீர் ஊட்ட அந்த விதையானது வந்து ஒரு பௌதிக செடி வளர்ற மாதிரி அது வளர ஆரம்பிக்குது. எது வளருது, பக்திங்கிற அந்த ஆன்மீக கொடி வந்து வளர ஆரம்பிக்குது. அப்போ வந்து அது என்ன செய்யுது, படிப்படியா அது மேல மேல வளர்ந்து நம்மளோட இந்த ஜட உலகத்தோட கிழிச்சுக்கிட்டு மேல வந்து பிரம்மஜோதிங்கிற அந்த இடத்த போய் சென்றடையுது. அதுக்குள்ள போய் நுழையுது அந்த ஆன்மீக கொடி. அது போய் என்ன செய்யுது, பிரம்மஜோதியில நுழைஞ்சு அதையும் தாண்டி பகவானோட கிருஷ்ண உலகத்துக்கு போய் அவரோட
பாதங்கள்ல போய் தஞ்சமடையுது. அது வரையிலும் என்ன செய்யுது, அது வந்து ஆன்மீக கொடிங்கிறது, அந்த பக்திங்கிறது வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. யாரோ ஒருத்தர் எல்லாரோட பக்தர்களோட மனசுல அது வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்மீக கொடியானது வளருது அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. அது ஒவ்வொரு தரமும் வளரும் போதும் அது என்ன செய்யணும், அதுக்கு வந்து கீர்த்தனம், அப்புறம் வந்து ஸ்ரவணம், இதெல்லாம் வந்து அதுக்கு நீர் ஊற்றணும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாதான் அது வந்து என்ன செய்யும், வளர்ச்சி அடையும். அது வளரும் போது என்ன செய்யும், இப்ப மரம், சாதாரண மரம் வளர்த்தா கூட அது வந்து பூ பழம்லாம் கொடுக்குற மாதிரி இதுவும் வந்து பூக்களையும் பழங்களையும் நம்ம வந்து உற்பத்தி செஞ்சுக்கிட்டே தான் அது போகுது. இந்த மாதிரி செய்யறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை தான் வந்து எப்போதும் நம்ம வந்து உச்சரிக்கணும். அதுதான் வந்து அதுக்கு வந்து நீராக உதவுது அப்படின்னு சொல்லப்படுது. கடைசியா பகவானோட தாமரை திருவடிகள்ல போய் சென்றடைஞ்சதுக்கு அப்புறம் அது வந்து திரும்பி இந்த உலகத்துக்கு வர்றதே இல்லை. அப்படின்னா என்ன, நம்மளோட ஆத்மா அங்க போயிடுச்சுன்னா திரும்பி இந்த ஜட உலகத்துல வந்து நாம பறக்க மாட்டோம் அப்படிங்கிறது. பகவானை விட்டு அப்புறம் பிரியணும்னு நினைச்சாலே ஒரு நீரை விட்டு, தண்ணியில தான் மீன் வந்து துள்ளி குதிச்சு விளையாடும். தண்ணியை விட்டு வெளியில தரையில வந்தா என்ன செய்யும், இறந்துடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில பக்தனானவன் என்ன செய்யறான்னா, பகவானோட அந்த உலகத்துல போய் அவர்கிட்ட வந்து நித்தியமான ஒரு வாழ்வை வந்து அடைகிறார்கள் அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த சதுர்ஸ்லோகில இந்த பக்தி தொண்டெல்லாம் முக்கியமா வரும். பகவானுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம், பக்தி வந்து எப்படி பகவான்கிட்ட செலுத்தணும், நம்ம போய் இது பகவானை எப்படி அடையணும் அப்படிங்கறதெல்லாம் இது முக்கியமான ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. देशां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते। ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு, அதாவது 24/7 இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன் அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்றாரு. இப்ப வந்து இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா துருவ மகாராஜ் வந்து என்ன செய்யறாரு, தவம் இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, தன்னோட தந்தையோட மடியில உட்காரணும், தன்னோட ராஜ்யம் தனக்கு வேணும் அப்படின்னு ஒரு 5 வயசு குழந்தையா இருக்கும் போதே அவர் என்ன பண்றாரு, தவம் புரிகிறாரு. பகவான் வந்து அதுக்கு என்ன பண்றாரு, அவருக்கு வந்து அருள் கொடுக்கிறாரு. அது வந்து எப்படி அருள் பாலிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வந்து இதுக்கு ஒரு இது நேத்தி ஒரு ஸ்லோகம் வந்தது 9.22ல, அனன்யா சிந்தையந்தோமா ஏஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரோட யார் ஒருத்தர் என்கிட்ட வந்து என்னோட உருவத்துல தியானம் பண்ணிட்டு களங்கமற்ற அந்த பக்தி யார் ஒருத்தவங்க செய்யறாங்களோ அப்படிப்பட்ட பக்தனுக்கு வந்து நான் என்ன செய்வேன், அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் காவந்து பண்ணி அவருக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு பகவான் சொல்றதா வரும். அதுதான் வந்து ஏன் பக்தர்களுக்கு அவர் கொடுக்குறாரு அப்படின்னுட்டு அருள் பாலிக்கிறாரு அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து அர்ஜுனாச்சாரியார்னு ஒருத்தர் வந்து பகவத்கீதைக்கு விளக்கம் எழுதினாராம். இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கம் எழுதும் போது விளக்க உரை எழுதுறாரு. அது எழுதும் போது பகவான் எப்படி, உலகத்துல இருக்கிற பகவான் எப்படி வந்து இங்க பக்தர்களுக்கு வேண்டியதை கொடுத்து அவர்களை எப்படி நான் காவந்து பண்ணுவேன்னு சொல்லியிருக்கு இந்த ஸ்லோகத்துல. அது பகவான் எப்படி வர முடியும், அவரோட செக்ரட்டரி மாதிரி வேலை செய்யற அவரோட நித்திய சூரிகளை வேணா அவர் அனுப்பி வைக்கலாமே தவிர பகவானே எப்படி நேராவடியா வருவாரு, நம்ம ஏதோ தப்பா எழுதிட்டோம்லன்னு எழுதுனதை அடிச்சிடுறாராம். அடிச்சுட்டு அவர் என்ன செய்யறாரு, வெளியில எதுக்கோ வெளில வேலையா போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் அந்த இது வந்து அவங்க வீட்டுக்கு 2 பேர் வராங்க, சின்ன இளைஞர்கள் 2 பேர் வராங்க. என்ன கொண்டு வராங்கன்னா, மூட்டை மூட்டையா நிறைய பருப்பு, அரிசி, தானியங்கள், அப்புறம் என்னென்னமோ வீட்டுக்கு நம்ம குடும்பத்துக்கு தேவையான அத்தனை சாமான்களையும் என்ன செய்யறாங்க, அந்த 2 சிறுவர்கள் வந்து வீட்டுல வந்து அவரோட மனைவிட்ட வந்து கொடுக்குறாங்க. அம்மா இதை எடுத்துங்க அப்படின்னுட்டு. இது ஏதுப்பா, யார் கொடுத்தாங்கன்னா, இவரு தான் நம்ம அர்ஜுனாச்சாரியார் குரு தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அப்படியா, ரொம்ப சந்தோஷம், வாங்கப்பா உள்ள வாங்க, சாப்பிடுங்க, பிரசாதம் சாப்பிட்டு போங்கன்னு சொல்றாங்க. இல்லம்மா நாங்க போகணும். இல்ல பிரசாதமாவது சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சிருந்தேன். இருங்க வந்தோன்னா அவரை பார்த்துட்டு போங்கன்னு. இல்ல அவர் வந்தா எங்களை அடிப்பாரு, நாங்க இருக்க மாட்டோம், நாங்க போறோம். ஆனா ஐயோ அவர் அடிக்கவே மாட்டாரு யாரையும், எப்படி வந்து அடிக்கிறாருன்னு இவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு
அவங்க மனைவி என்ன செய்யறாங்க, சரி அவங்க போனா போட்டுன்னு விட்டுடுறாங்க. அதுக்கு பிறகு அவர் அர்ஜுனாச்சாரியாருங்கிறவர் திரும்பி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே வீடு முழுக்க சாமான்லாம் பார்த்தோன்னே, இதுனா இவ்வளவு சாமான்கள்லாம் இருக்கு, மளிகை சாமான்லாம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டாதான், நீங்க தானே 2 சிறுவர்கள் கொண்டு கொடுத்ததா சொல்லி கொண்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க, நீங்க தானே கொடுத்து அனுப்புவீங்க அப்படின்னு கேட்கிறாராம். அந்த மாதிரி கொடுத்து அனுப்பணும்னா அவருக்கு வந்து நான் ஒன்றும் கொடுக்கலையே எதுவும் அப்படின்னு யோசிக்கிறாரு. நீங்க வந்து ஏன் அவங்களை இருக்க சொல்ல வேண்டியதானத்துக்கு, இல்ல இல்ல நீங்க அடிப்பீங்களாம் அதனால அவங்க போயிட்டாங்க அப்படின்னோடதான் அவருக்கு ஞாபகம் வருது. அந்த அடிக்கிறதுங்கிறது அவர் புஸ்தகத்துலதான் அவர் வந்து எழுதுனது, எழுத்துலதான் அடிச்சாரு. அததான் வந்து பகவான் கிருஷ்ணரும் வளராமரும் என்ன செய்யறாங்க, இங்க வந்து திருவிளையாடல் புரியுறாங்க. அங்க வந்து நீ அடிச்சது தப்பு, நான் வந்து எந்த நேரத்திலயும் வந்து பகவான் நேரா வந்து உதவி புரிவேன் அப்படிங்கறது வந்து அவருக்கு கண்கூடா காட்டி கொடுத்துட்டு போறாங்களாம். அந்த அளவுக்கு பகவான் என்ன செய்வாரு, கருணை உள்ளம் கொண்டவர், காருண்ய கடல் அப்படிங்கிறது இந்த இதுல வந்து நமக்கு தெரியுது. இங்க வந்து துருவனுக்கு என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். இதுல வந்து துருவன் வந்து நாரத மகரிஷி வந்து துருவனுக்கு வந்து என்ன செய்யறாரு, பகவானை எப்படி தியானம் செய்யணும் அப்படின்னு உபதேசம் பண்றாரு. அவர் எதுக்காக தியானம் பண்ண போறாரு, தன்னோட தந்தை மடியில அவர் உட்கார விட மாட்டேங்கிறாங்க. அவங்க சிற்றன்னை என்ன செய்யறாங்க, தன்னோட மகனுக்கு தான் இடம் கொடுக்குறாங்க. இவங்க வந்து மூத்த தரத்து பையங்கிறதுனால நீ உட்காரக்கூடாது போன்னு விரட்டுறாங்க. அதனால அவருக்கு வந்து கவலையா இருக்கு, தன்னோட அப்பா மடியில கூட உட்கார முடியலையே அப்படின்ட்டு போய் என்ன பண்றாரு, வருத்தப்படுறாரு. அவங்க அம்மா கிட்ட போய் வருத்தப்படும் போது அவங்க அம்மா சொல்றாங்க, இல்லப்பா அது வந்து அவங்க தாய் சிற்றன்னைங்கிறவங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் காட்டுக்கு போறாரு. நான் தவம் புரிய போறேன் அப்படின்ட்டு. அப்பதான் வந்து நாரதர் வந்து அவருக்கு வழி சொல்லி கொடுப்பாரு. நீ எப்படி தவம் இருக்கணுங்கிற அந்த முறையை வந்து அவர் சொல்லி கொடுப்பாரு. அந்த மதுவனத்துல வந்து துருவன் எவ்வளவு கடுமையா தவம் புரிகிறாருங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. மாசத்துக்கு ஒரு தரம் பழங்கள், வெறும் பழங்களை வந்து வெறும் பழங்களை மட்டுமே 3 நாளைக்கு ஒரு தரம் தான் வந்து சாப்பிடுவாராம். அந்த மாதிரி என்ன 1 மாசம் இருக்கிறாரு. 2வது மாசம் என்ன செய்யறாரு அப்படின்னா, வெறும் உலர்ந்த புல்லு, காஞ்சு போன புல்லு, இலை இதெல்லாம் வந்து எப்படி சாப்பிடுறாருன்னா 6 நாளைக்கு ஒரு தரம் தான் சாப்பிடுவாராம். மத்த நாள் ஒண்ணும் சாப்பிட மாட்டாரு. கடைசி 3வது மாசம் வந்து என்ன செய்யறாரு, 9 நாளைக்கு ஒரு தரம் தான் தண்ணி குடிப்பாராம். அந்த மாதிரி விரதத்தை கடைபிடிக்கிறாரு. 4வது மாசத்துல அந்த தண்ணியும் கட் பண்ணிட்டு வெறும் காற்றை மட்டுமே, அதுவும் 12 நாளுக்கு ஒரு தரம் தான் அந்த காற்றை கூட உள்ள வாங்குவாராம். அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு தவம். 5வது மாசம் என்ன செய்யறாருன்னா ஒத்த கால்ல நிக்கிறாரு, நகராம இந்த மாதிரி ஒத்த கால்ல நின்று கடுமையான தவம். இந்த மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு நாரதருக்கு சந்தோஷம் தாங்கல. இவ்வளோ இந்த சின்ன வயசுல அவருக்கு வந்து ஒரு குழந்தை, 5 வயசு குழந்தை, அவரு என்ன பண்றாரு, தன்னோட ஐம்புலன்கள் எல்லாம் அடக்கி தன் மனசை கட்டுப்படுத்தி பசியை கட்டுப்படுத்தி அவர் என்ன பண்றாரு, இந்திரியங்கள்லாம் அடக்கி அவர் வந்து தவம் புரிய பார்த்துட்டு நாரதருக்கு சந்தோஷத்தோட அவர் வந்து வாசுதேவ மந்திரத்தை வந்து உபதேசம் பண்றாரு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அந்த மந்திரத்தை வந்து உபதேசம் பண்ணோம்னா அவர் வந்து அதை உச்சரிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. அப்போ வந்து அவரோட தவத்தோட வலிமையில என்ன செய்யுது, இந்த உலகம் வந்து தடுமாறுது. எப்பவும் என்ன செய்வாங்க, யாராவது ஒருத்தங்க தவம் புரிஞ்சாலே அந்த இந்திரனுக்கு வந்து பயம் வந்துடும். ஏன்னா தவம் புரிஞ்சா அங்க இந்திர பதவி பறி போயிடும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும், யார் தவம் புரியுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த இந்திர பதவி கிடைக்கும். அதனால அவருக்கு ஒரு பயம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு கடுமையான தவம். அவரோட கட்டை விரல்ல வந்து என்னது, பூமியே வந்து பாதி கீழே தள்ளிடுது. அந்த அளவுக்கு அவரோட தவம் வந்து உக்கிரமா இருக்கு. பாருங்க, முடியெல்லாம் வளர்ந்து இவ்வளவு தூரம் தொங்குது. அந்த அளவுக்கு வந்து என்ன செய்யறாரு, அந்த 5 மாசமா வந்து கடுமையான தவம் புரிஞ்சாரு. பகவான் வந்துடுறாரு. இவ்வளவு இதுக்கு மேல அந்த குழந்தைய சோதிக்க கூடாது அப்படின்ட்டு பகவான் வந்து என்ன செய்யறாரு, அவரோட தியானத்துக்குள்ள வராரு. ஃபர்ஸ்ட் அவர் கண்ணை மூடி தவம் பண்றாரு இல்லையா, தியானம் பண்ணிட்டு இருக்காருல்ல, அந்த தியானத்துல வந்து அவரோட உருவத்தை வந்து காட்டுறாரு. காட்டும் போது அப்பவும் அவர் என்ன செய்யறாரு, தியானத்திலேயே மூழ்கிட்டு இருக்கிறாரு தவிர கண்ணை திறக்கவே இல்லை. அதனால அவர் என்ன செய்யறாரு, மனசுல இருக்க அந்த வடிவத்தை வந்து மறைச்சிடுறாரு. மறைச்சோம்னா எங்கடா இவ்வளவு பார்த்தமே ஒரு உருவம், பகவானை பார்த்த மாதிரி இருந்தது காணுமே அப்படின்னு அதிர்ச்சியாகி கண்ணை திறக்கிறாரா, எதுக்கு பகவான் நிக்கிறாரு. அப்புறம் அவர் தன்னோட பாஞ்சஜன்யம்ங்கிற அந்த சங்கால பகவான் வந்து என்ன செய்யறாரு, அவரோட தலையை வந்து தடவி கொடுத்தோம்னா அவருக்கு வந்து பாடக்கூடிய திறன் வந்து வந்துருது. பகவானை பற்றிய ஸ்லோகங்கள்லாம் அவர் வந்து என்ன செய்யறாரு, பாடுறாரு. அந்த அளவுக்கு பகவான் என்ன செய்யறாரு, காருண்ய கடல். யாருக்கு காட்சி கொடுக்கிறாரு, முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும்
யாருக்குமே கண்ணுக்கு புலப்படாத அவர் வந்து ஒரு 5 வயசு குழந்தைக்கு வந்து எப்படி தென்படுறாரு? அவரோட அந்த மன உறுதி, பகவானை பார்த்தே ஆகணும், அவரை வந்து நம்ம பக்தி பண்ணியே ஆகணும்னு அவர் தன்னோட தூக்கம், சாப்பாடு, பசி எல்லாத்தையும் மறந்து பகவானையே தியானம் பண்றாரு பாருங்க. அந்த அந்த மாதிரி ஒரு பக்தர்களுக்கு வந்து பகவான் வந்து வெளிப்படுவார் அப்படிங்கிறது இதன் மூலமா நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। तेषाम् एवानुकम्पार्थम् अहम् अज्ञानजं तमः नाशयाम्यात्मभावस्तु ज्ञानदीपेन भास्वता। ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர்களிடம் விசேஷ கருணை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். அதாவது யாரு? பக்தர்கள் மேல இவருக்கு விசேஷ கருணை எதுக்கு இருக்கு அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பக்தர்கள் அந்த அளவுக்கு அவங்க வந்து என்ன செய்யறாங்க, தன்னை வந்து அவருக்காகவே எல்லா செயல்களையும் வந்து எல்லாத்தையும் பகவான் கிருஷ்ணருக்காகன்னு என்ன செய்யறாங்க, அர்ப்பணிச்சு அவங்க பக்தி தொண்டை புரியுறாங்க. அதனால பகவானுக்கும் அவங்க மேல என்ன விசேஷ கருணை, அது காட்டுறதுக்காக அவர் என்ன செய்யறாரு, அவங்க இதயத்துல இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா என்ன பண்றாரு அப்படின்னா, அறியாமை, நம்ம மனசுல இருக்க அந்த அறியாமைங்கிற அந்த இருள்னாலதான் நம்ம என்ன பண்றோம், பகவானை நினைக்காம நம்ம என்ன பண்றோம், பௌதிகத்திலே உழண்டுகிட்டு இருக்கிறோம். அந்த அறியாமையை வந்து அந்த பக்தர்களோட மனசுல இருக்க அறியாமையை வந்து என்ன செய்யறாரு, ஞானம் அப்படிங்கிற சுடர் விடக்கூடிய தீபத்தினால அழிக்கின்றேன் அப்படின்னு பகவான் இங்க வந்து சொல்றாரு. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இங்க வந்து சுகதேவ கோஸ்வாமிகள் இருக்கிறாரு, இங்க வந்து பர்ஷித் மகாராஜா இருக்கிறாரு. இவர் வந்து என்ன பண்றாரு, இவர் சிறந்த பக்தர் பர்ஷித் மகாராஜா. அவருக்கு வந்து இந்த ஒரு சின்ன ஒரு அந்தர சிறுவனால வந்து என்ன பண்றாங்க, ஒரு சாபம் வந்துருது, 7 நாள்ல மரணம் அடைய போறீங்க அப்படின்ட்டு வந்தன்னா அவரு தன்னோட நாட்டை வந்து தன்னோட பையன் ஆனா ஜனமேஜயனுக்கு விட்டு கொடுத்து நீ ஆட்சி புரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தவம் புரியா இங்க வந்துடுறாரு. கங்கை கரையோரம் வந்து உட்கார்ந்துடுறாரு. வந்து அவரோட சுத்தி எல்லா முனிவர்களும் வந்துடுறாங்க. அந்த நேரத்துல சுகதேவரும் அங்க வராரு. வந்த நேரத்துக்கு இவரும் வந்து இதுவரையிலும் யாருக்கும் உபதேசம் பண்ணதே கிடையாது. இவருக்கும் இவர் தூய பக்தனை தேடிட்டு இருந்தாரு. தக்க சமயத்துல பரீட்சித் மகாராஜா வராரு. அவர் வந்து இவர்கிட்ட கேட்கிறாரு, நான் வந்து என்ன அந்த இன்னும் 7 நாள் தான் நான் உயிரோட இருப்பேன், இந்த 7 நாளும் நான் வந்து என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னா தான் நமக்காக அந்த பாகவதத்தை வந்து இவர் எடுத்து சொல்றாரு. யாரு? சுகபிரம்மன் வந்து மொத பாகவதத்தை அவரு தான் சொல்றாரு. எழுதுனது அவரோட தந்தை வந்து வியாசர், சொல்றது வந்து சுகர். அதுக்கு பிறகுதான் சூத முனிவர் வந்து சௌனக மகரிஷிகளுக்கு வந்து நைமிஷாரண்யத்துல 2வது முறையா சொல்றாங்க. இப்படிப்பட்ட அந்த விஷயம் வந்து இங்க சொல்லப்படுது. இங்க வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இவர் வந்து கபிலர் பகவானோட இன்னொரு அவதாரம், நம்ம கிருஷ்ணரோட ஒரு அவதாரமா பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு கபில முனிங்கிறது. இவங்க வந்து தேவகூதி, அவங்களோட தாயார். அவங்க தாயார் என்ன செய்யறாங்கன்னா, இவங்களோட கணவரான அந்த இது கஷ்யபர் என்ன பண்றாரு, இவங்களை விட்டுட்டு போயிடுறாரு. ஒரு குழந்தை வேணும்னு இவங்க கேக்குறாங்க. அந்த குழந்தை வந்து கபிலர் பிறந்ததுக்கு அப்புறம் பெண்கள்லாம் பிறக்குறாங்க. பெண்களுக்கு அப்புறம் இவர் ஒரே ஆண்மகனா இவர் வந்து பிறக்கிறாரு. அப்போ வந்து இவர் என்ன செய்யறாரு, அவர் வந்து தவத்துக்கு போயிடுறாரு அவரோட கணவர். இப்ப வந்து பையன் என்ன பண்றாரு, பையனோட ஆதரவுல இவங்க வாழலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கபிலரும் நான் வந்து தபம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி அவரும் கிளம்ப போறாரு. அப்போ வந்து எல்லாரும் நீங்க போயிட்டீங்கன்னா நான் உண்டி தனியா என்ன செய்வேன் இந்த உலகத்துல, எனக்கு யாரு ஆதரவு அப்படின்னு இவங்க கேட்கும்போது அப்பதான் என்ன பண்றாரு, சாங்கிய யோகத்தை பத்தி இவர் எடுத்து கொடுக்கறது சொல்றாரு. நம்ம படிச்சோம்ல 2வது சாப்டர்ல சாங்கிய யோகம். அது வந்து இந்த கபில முனிவர் வந்து தேவகூதிக்கு சொன்னது. அவங்க சொல்லும்போது நான் உடல் வேற ஆத்மா வேற, அதை புரிஞ்சுக்கமா அப்படிங்கறத மாதிரி அவருக்கு இந்த யோகத்தை பத்தி உபதேசம் பண்றாரு. அதாவது இவங்க மனசுல இப்ப இவர் மனசுல இவங்க மனசுல எல்லாம் இருக்கக்கூடிய அந்த அறியாமையை அழிச்சு ஞானம்ங்கிற சுடர்விடும் தீபத்தை இவங்க எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, ஏற்றுறாங்க பகவானோட அருளால. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। अर्जुनोवाच परब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम् आसुस्त्वां ऋष्यः सर्वे देवर्षिर्नरदस्तथा असितो देवलो व्यासः स्वयं सैव प्रविश्य मे। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா.
இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். அர்ஜுன் வந்து இவ்வளவு விஷயம் கேட்டதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு? நீயே பரபிரம்மம், பரந்தாமம் அப்படின்னு சொல்லி பகவானோட பெருமைகள் எல்லாம் வந்து எடுத்து சொல்றாரு. அவரை பத்தி புகழ்ந்து இவர் பேசுறாரு. அப்ப என்ன சொல்றாரு? இத வந்து எனக்கு ஏற்கனவே வந்து நீங்க சொல்லிட்டீங்க. இது வந்து நாரதரும், அசிதரும், தேவலரும் போன்ற அந்த மிக சிறந்த ரிஷிகளும் வந்து என்ன செய்யிருக்காங்க? உம்மை பற்றிய புகழுரைகளை வந்து ஏற்கனவே சொல்லி இருக்கிறாங்க. இப்போ வந்து நீரே உமது வாயால எனக்கு சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு அர்ஜுனன் சொல்றாரு. இவ்வளவு நாழி வந்து அவருக்கு உபதேச ஞானங்கள் எல்லாம் எடுத்து எடுத்து சொன்னோன்னா இவர் ஒத்துக்கிற ஆரம்பிக்கிறார். நீதான் பரபிரம்மம், உன்னை விட்டா பிரம்மங்கிறது யாரும் இல்லை அப்படிங்கிறது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இங்க வந்து கிருஷ்ணர் வந்து இந்த பூவுலகத்தை விட்டு அவரோட சொந்த தாமமா இருக்கக்கூடிய அந்த கோலகுருந்தானுக்கு புறப்படக்கூடிய அந்த நேரம் வந்துடுச்சு. அப்ப உத்தவரும் இவர் அவரோட சிறந்த நண்பர் உத்தவர், அவரும் இன்னொருத்தர் யாரு, மைத்ரேய மகரிஷி, அவங்களும் அங்க வந்து வர்றாங்க. இவர் வந்து இந்த கிருஷ்ணலோகத்துக்கு புறப்பட போறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வராங்க. வந்து என்னையும் அழைச்சிட்டு போ அப்படின்னு வந்து உத்தவர் வந்து கேட்கிறாரு. உங்களை விட்டு பிரிஞ்சு நான் எப்படிப்பா இருப்பேன் கிருஷ்ணா? நான் உன்னை விட்டுட்டு என்னால ஒரு நொடி கூட இருக்க முடியாது, என்னையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்போ வந்து கிருஷ்ணன் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல, நீ வந்து இங்க இருக்கணும், இன்னும் சில காலம் நீ இருந்து இங்க செய்ய வேண்டிய சேவைகள்லாம் பாக்கி இருக்கு, நீ இருந்து முடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கீதையை சொல்றாரு. இப்ப இங்க அர்ஜுனனுக்கு சொல்றாருல பகவத்கீதை, இப்ப நாம படிச்சுட்டு இருக்க அந்த பகவத்கீதை. இங்க இவர் வந்து கிருஷ்ணருக்கு என்ன உத்தவருக்கு என்ன கொடுக்குறாருன்னா உத்தவ கீதை கொடுக்குறாரு. அந்த கீதையும் நம்ம படிச்சோம்னா மிக சிறப்பா இருக்கும். அதுலயும் நிறைய பகவான் வந்து உத்தவர் என்னென்ன கேள்விகள்லாம் அவருக்கு வந்து இந்த வாழ்நாள்ல நிறைய சந்தேகங்கள்லாம் வரும். அவரோட குணநலங்கள், அவரோட செயல்கள் எல்லாம் நிறைய அவருக்கு வந்து சந்தேகம் இருக்கும். ஏன் இப்படி கிருஷ்ணர் செய்யறாரு அப்படின்ட்டு அதெல்லாம் அவர் வந்து கேள்வியா கேட்பாரு. அதெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாரு? இவரு பதில் சொல்லுவாரு. அந்த உத்தவ கீதையில அவ்வளவு அருமையான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவः நஹி தே பகவன் வ்யக்திம் விதுர்தேவா ந தானவாः ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தமः பூதபாவன பூதேஷ தேவதேவ ஜகத்பதே. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மையான நான் முழுமையாக ஏற்கின்றேன். இப்ப என்ன சொல்றாரு? நீங்க இதுவரையிலும் சொன்ன ஞானத்தெல்லாம் நான் வந்து ஏத்துக்கிறேன், முழுமையா நான் வந்து ஏத்துக்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. பகவானும் அதைத்தான் சொன்னாரு. தேவர்களோ அசுரர்களோ முனிவர்களோ யாரும் வந்து என்னை வந்து புரிஞ்சுக்க முடியாது. சாதாரண மக்கள் வந்து எப்படி என்ன புரிஞ்சுக்க முடியும்? நான் யோக மாயையில மறைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு அவரும் அதான் சொன்னாரு. அர்ஜுனனும் அதை வந்து ஒத்துக்கிறாரு. என்ன யாராலையும் உங்களை புரிஞ்சுக்க முடியாது பகவானே அப்படின்னுட்டு. இதுல என்ன சொல்றாரு? உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, எல்லாவற்றுக்கும் மூல காரணம் யாரு? பகவான் தான். ஈஸ்வரக சர்வ காரண காரணம்னு வரும். எல்லாத்துக்கும் காரணம் யாரு? அவரு தான். அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். இதுல என்ன எத்தனை வார்த்தைகள்லாம் வந்து சொல்றாரு பாருங்க. புருஷோத்தம அப்படின்னு சொல்றாரு. புருஷர்களில் உத்தமர். பூத பாவன, பூத இந்த உலகத்துக்கெல்லாம் அதிபதி அவரு தான். பூதேஷ, தேவர்களுக்கெல்லாம் அவரு தான் வந்து இறைவன். தேவதேவ, ஜகத்பதே, இந்த அகிலத்தின் நாயகனே அப்படின்ட்டு அவரை வந்து என்ன பண்றாரு? புகழ்ந்து பேசுறாரு. அப்புறம் வந்து அவரோட சுயமா அவரே விருப்பப்பட்டு தன்னோட அந்தரங்க சக்தியினால வெளிப்பட்டா மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? நாம எல்லாம் உணர முடியும், இல்லாட்டி வெளிப்பட முடியாது. அவர் வந்து மனுஷரா நம்ம வந்து தேவகிக்கு குழந்தையா அவர் வந்து பிறக்கும் போது எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்க? கிருஷ்ணர் வந்து உலகத்துல வந்து சாதாரண ஒரு மனிதர், அவர் ஒரு ரிஷி குலத்து இளவரசர் தான் வந்து நிறைய மக்கள் வந்து சொன்னாங்க. யாருக்குமே வந்து அவரோட பரம்பொருளே வந்து அங்க பகவானா வந்து பிறந்திருக்கு, குழந்தையா பிறந்திருக்குங்கிறது யாருக்குமே தெரியல.
ஆனா யாராலையும் உணரவும் முடியலன்னு நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட ஒரு எப்படி வந்து ஒரு குழந்தையா மனித உருவுல அவர் எப்படி வந்தாரு அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கப்படும். அவர் மனித உருவுல நம்ம இதுல கூட ஒரு ஸ்லோகம் வரும், அவஜானந்தி மாமூடா மானுஷின் தனு ஆசிரிதம்னு. அதனால மனித உருவுல வந்தா அவர் பகவான்ங்கிற ஒரு எப்படிப்பட்டவர் நம்ம வந்து ஒரு கற்பனை பண்ணி வச்சிருப்போம். பகவான்னா இப்படி இருப்பாரு அப்படி இருப்பாருன்னு. அவரு சாதாரண ஒரு நம்மள போல ஒரு மக்களா வந்தா நிறைய பேரால புரிஞ்சுக்க முடியாது. இப்ப நமக்கே கூட எதுக்கு வந்து பகவான் வந்து இருந்தாருன்னா புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கெல்லாம் சக்தி கிடையாது. அதனாலதான் நம்ம எல்லாம் நம்ப மாட்டோங்கிறதுனாலதான் அவர் என்ன செய்யறாரு, அந்த குழந்தையா உருவெடுத்து வரும்போது அவர் 4 கை ரூபமா விஷ்ணுவா வந்து ஃபர்ஸ்ட் அவங்க அம்மாவுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு தேவகி வந்து வேண்டாம், இல்ல இது வந்து கம்சன் பார்த்தா உங்களை கொலை பண்ண வருவான், நீங்க வந்து சாதாரண குழந்தையாவான்னு கேட்டோன்னதுனாலதான் அவர் என்ன செய்யறாரு, 2 கை உருவமா கிருஷ்ண ரூபத்துல வர்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து கோகுலத்துல என்னென்ன லீலைகள்லாம் புரிகிறாரு. அவர் வந்து பாருங்க, நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு காளிங்கன் மேல ஏறி நடனம் ஆடுவாரு, கோவர்த்தனகிரிய மலையா தூக்குவாரு, நிறைய அசுரர்கள் எல்லாம் அழிக்கிறாரு. அத்தனை லீலைகளும் அவர் செய்யும் போது அவர் வந்து சாதாரண ஒரு மனிதர் இல்ல அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இதுல தான் வருது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கதம் வித்யாம் அகம் யோகிம்ஸ் த்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்தயோசி பகவன் மயா. அடுத்ததையும் படிச்சிருவா மாதாஜி? படிச்சிருக்கோம். விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் சஜனார்த்தன பூய கதை திருப்திர்ஹி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அந்த வார்த்தை ஸ்ருண்வதோவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆமாங்க ஆமாங்க மாதாஜி, படிங்க. ஸ்ருண்வதோ நாஸ்தி மே மிருத்தம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாரு பகவான் அப்படின்னா, உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கணும். அர்ஜுனர் கேட்கிறாரு, உன்னை வந்து எப்போதும் நான் வந்து எப்படி நினைக்கிறது, எப்போ பார்த்தாலும் உங்களை நினைச்சிட்டு இருக்கிறதும், உங்களை மறக்காம நான் வந்து தெரிஞ்சுக்கிறதும் எப்படி நான் வந்து உன்னை புரிஞ்சுக்க முடியும் பகவானே? வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? உங்களை நான் பார்க்கணும். இப்ப வந்து கிருஷ்ணரா வந்து அவர் கண்ணுக்கு எதுக்க தெரிகிறாரு. 2 கை ரூபமா கிருஷ்ணரா தன்னோட ஃப்ரெண்டா அவர் வந்து பாக்குறாரு. வேற எதுல எந்தெந்த உருவங்களை நான் வந்து நினைவுபடுத்திக்க முடியும்? இப்ப நம்ம 7வது சாப்டர்ல பார்த்தோம், நீரில் சுவையாவும் நெருப்பில் ஒளியாவும் இருக்கிறேன்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி நான் வந்து எந்தெந்த உருவங்கள்ல நான் உங்களை வந்து நினைக்கிறது அறியறது அப்படின்னு கேட்கிறாரு. அவரு வந்து தனக்காக கேட்கல, நம்மளை போன்ற மக்களுக்காக தான் வந்து அவர் வந்து அதை கேட்கிறாரு. அதுதான் அவர் சொல்றாரு, ஜனார்த்தனா உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். அவரோட வைபவங்கள் வந்து எண்ணற்ற வைபவங்கள். இப்ப இங்க பாத்தீங்கன்னா காளிங்கன் மேல ஏறி அவர் என்ன செய்யறாரு, குழந்தையா ஒரு 5-6 வயசுலயே அவர் என்ன செய்யறாரு, அத்தனை தலை பாம்பு, அது விஷமுள்ள அந்த பாம்பு அந்த யமுனையே வந்து விஷமாக்கி அதுல வந்து தண்ணி குடிக்கிற எல்லாரும் உயிரையும் போக்குது. அப்படிப்பட்ட அந்த நாகத்து மேல ஏறி என்ன செய்யறாரு, நடனம் ஆடுறாரு, காளிங்க நர்த்தனம் செய்யறாரு. அப்படிப்பட்ட ஒரு பகவான், அவருக்கு வந்து என்ன சக்தி, யோக சக்தி எல்லாம் நிறைய இருக்கு. அவரோட பெருமைகள்லாம் வந்து எனக்கு வந்து தயவு செய்து சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கிறாரு அவரு அர்ஜுனன். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. உம்மை பற்றி செய்திகளை கேட்கறதுக்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆனந்தமா இருக்கு, எனக்கு நிறைவு வந்து ஆசையே அடங்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். பகவானோட விஷயங்களை அன்னைக்கு ஒரு மாதாஜி கேட்டீங்க, எந்த மாதாஜின்னு தெரியல, கிளாஸ்ல கேட்டீங்க, இது வந்து இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு. ஏன்னா அந்த பகவானோட விஷயங்கள், கிருஷ்ணரோட அந்த செய்திகளை வந்து நம்ம வந்து நிறைய எத்தனை தடவை வந்து கேட்டாலும் சலிப்பு தட்டாது. இப்ப வந்து பௌதீக விஷயங்களா வந்து நம்ம ஒரு சீரியலோ நாடகமோ இல்ல சினிமாவோ நம்ம பார்த்தா ஒரு தடவைக்கு மேல நம்மளால 2வது தடவை பார்க்க முடியாது, அதுல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனா நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து இந்த கதைகள் எல்லாம் நம்ம கேட்டிருக்கிறோம். கிருஷ்ண லீலைகள் வந்து நம்ம இப்ப கேட்கல,
நமக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நமக்கு வந்து வீட்டுல சொல்லி கொடுப்பாங்க, இல்ல புக்ல படிப்போம், இல்ல யாராவது நமக்கு கதை சொல்லுவாங்க, தாத்தா பாட்டி. ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வந்து என்ன செய்வோம்னா, கிருஷ்ண கதைகள் எல்லாம் அங்க நாடகமா கூட நடத்துவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். அதை பத்தி நம்ம வந்து உணர்ந்திருப்போம் அதிகமா. ஆனாலும் நம்ம வந்து அதுக்கு சின்ன வயசுல இருந்தே கேட்டுட்டு வரோம். இப்பவும் ஏன் அதை கேட்கணும்? நமக்கு வந்து அது வெறுப்பு, அதுக்கு திருப்பி திருப்பி கேட்கிறோமேனு ஏதாவது நமக்கு சலிப்பு வருதா? கொஞ்சமாச்சும் சோர்வு தட்டுதான்னா இல்ல. அது வந்து அதுதான் வந்து அர்ஜுனர் சொல்றாரு. உங்களை பத்திய வார்த்தைகளை, அதுவும் அவரோட வாயில இருந்தே அவர் கேட்கிறாரு. உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். அது வந்து அமிர்தம் போன்ற செய்திகள் அப்படின்னு பகவான்கிட்ட அர்ஜுனர் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। श्री भगवानुवाच हन्तते कदाक्ष्यामि दिव्यात्मना विबुधयः प्रदायन्यथा कुरुश्रेष्ठे नान्यन्तो विस्तरास्य मे। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன் அப்படின்னு அவர் ஒத்துக்கிறாரு. ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப் போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. அது வந்து பறந்து விரிச்சு கிடக்கு. நான் உனக்கு கொஞ்சமா சொல்றேன் அப்படின்ட்டு சொல்றாரு. என்ன சொல்றாரு? 12 ஆதித்யர்கள் மொத்த பேர் இருக்கிறாங்க. அதுல யாரு? நான் வந்து விஷ்ணு, நான் தான். வாமன அவதாரம் வந்து 12 ஆதித்யர்கள்ல ஒருத்தரா வரும். அதுதான் அவர் பகவான் சொல்றாரு. ஜோதிகளில் வந்து வானத்துல இருக்க நட்சத்திரம், சூரியன், இதுல வந்து சூரியன் தான் வந்து பிரகாசம். அந்த ஜோதியில நான் சூரியனா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. வானத்துல வந்து காற்றுகள் வந்து ஒரு 50 விதமான காற்றுகள் இருக்குன்னு சொல்றாங்க. மருத்துக்கள்ங்கிறது இங்க காற்று. அந்த காற்றுகளுக்கு எல்லாம் தலைவனா இருக்கக்கூடிய அந்த மரிச்சி வந்து நான் தான் அப்படிங்கிறாரு. நட்சத்திரங்களில் சந்திரன், சந்திரன் தான் நட்சத்திரத்துங்களே வந்து என்ன சிறப்புடையது, குளிர்ச்சியா நமக்கு வந்து பெரிய நட்சத்திரம் அதுதான். அது நான் தான் அப்படிங்கிறாரு. வேதங்களில் சாம வேதம், சாம கானம்னே சொல்லுவாங்க. அது ஒரு இனிமையான ஒரு மியூசிக் அது, அந்த வேதம். அதுல வந்து நான் சாம வேதமா இருக்கேங்கிறாரு. தேவர்களில் இந்திரன், தேவர்கள் எல்லாருக்கும் அதிபதி யாரு? இந்திரன். அது நான் தான். புலன்களில் மனம், நம்ம புலன்கள் வந்து 5 புலன்களோட 6வது புலன் வந்து மனம். அந்த முக்கியமான அந்த புலன் இல்லைன்னா நம்மளால எதுவுமே நினைச்சு பார்க்க முடியாது. அது நினைக்கிறதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது எதுன்னா மனம். அப்படிப்பட்ட புலன் நான் அப்படிங்கிறாரு. உயிர் வாழிகளில் உயிர் சக்தி, இந்த உயிர் இல்லைன்னா அந்த உடல் வந்து வெறும் ஜடம், பிரேதம். அதனால அந்த உயிர் சக்தியா இருக்கிறது நான் தான் அப்படிங்கிறாரு. 11 ருத்ரர்களில் வந்து முதன்மையா இருக்கக்கூடியது சிவபெருமான், சங்கரன் அப்படிங்கிற சிவபெருமானும் நான் தான் அப்படிங்கிறாரு. யக்ஷ ராட்சசர்களில் குபேரன், செல்வத்துக்கு அதிபதி யாருன்னா குபேரன், அது நான் தான் அப்படிங்கிறாரு. வசுக்களில் வசு இருக்காங்க. வசுக்களில் அக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெருப்பா இருக்கிறது நான் தான் அப்படிங்கிறாரு. மலைகளில் மேருமலை, இப்போதைக்கு நம்ம கண்ணுக்கு தெரியல அந்த மலை. முன்னாடி காலத்துல எல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சது, இப்ப மறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட மேருமலை நான் தான் அப்படின்னு சொல்றாரு. சேனாதிபதிகளில் கார்த்திகேயன், இவர் தான் வந்து என்ன செய்யறாரு? சூரபதுமன் எல்லாம் வந்து கொல்றதுக்கு வந்து இது படையெடுத்து வந்து சேனாதிபதியா இருந்தாரு. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானும் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது புரோகிதர்களில் பிரகஸ்பதி, இந்திரன் எப்படி இந்திரலோகத்துக்கு அதிபதியோ அது மாதிரி புரோகிதர்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா பிரகஸ்பதி தான். அவர் வந்து தேவகுரு, அவரும் நான் தான் அப்படிங்கிறாரு. நீர்நிலைகள்ல எது அதிகமா தண்ணி இருக்கிற இடம்? பெருங்கடல், அது பகவான். அப்புறம் மகரிஷிகளில் பிருகு முனிவர் வந்து ரிஷிகள்லயே வந்து உயர்வான ஒரு ரிஷி. அந்த 25 ரிஷிகள் தொடர்றாங்கல்ல, அப்போ வந்தவர். அதனால அந்த பிருகு முனியா அவர் சொல்றாரு. சப்தங்களில் திவ்யமான ஓம்காரம், ஓம்ங்கிற வார்த்தை இல்லாம எதுவுமே இந்த உலகத்துல வந்து இங்க நடைபெறல. அதுதான் முக்கிய மந்திரமா சொல்லப்படுது. அது வந்து அந்த சப்தம் தான். அதை வந்து நான் தான் அப்படிங்கிறாரு. யாகங்களில் திருநாம ஜபம், இதுல வந்து நம்ம வந்து ஏற்கனவே படிச்சோம். இது நம்ம வந்து யஜ்ஞானம் ஜப யஜ்யோஸ்மின்னு ஒரு பகவான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு. யாகங்கள்ல வந்து ஜப யஜ்ஞமா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான் வந்து என்ன செய்யுது? திருநாம ஜபம். அந்த ஜபமா இருக்கிறது நான் தான். அதாவது நம்ம இந்த ஜபத்தை சொன்னோம்னா நம்ம பகவானை எப்போதும் வழிபடுறதுக்கு ஈக்குவல். நம்ம போய் நேரடியா வழிபட வேணாம். இதுவே வந்து பக்தியில வந்து சேர்ந்துருது. பக்தி செய்யணும்னா ஜபம் உச்சரிச்சாலே போதும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
அசையாதவற்றில் இமயமலை. இமயமலை வந்து அசையாம இருக்கக்கூடியது. நமக்கு இந்த உலகத்துல நமக்கு தெரிஞ்ச மலை அது வந்து நான் இருக்கேங்கிறாரு. மரங்களில் ஆலமரம். ஆலமரமோ அது அரச மரமோ நம்ம வந்து வழிபாடு பண்ணுவோம். ஆற்றங்கரை ஓரத்துல இருக்கும். எல்லாரும் என்ன செய்வாங்க, குளிச்சுட்டு வந்தோடனே என்ன செய்வாங்க, அந்த மரத்தை சுத்தி வழிபாடு பண்றது ஒரு சடங்கா நம்ம பாரத தேசத்துல இருக்கு. அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த மரமா நான் இருக்கேன். தேவ ரிஷிகளில் நாரதர். நமக்கு தெரியும் எப்போதும் நாரதர் வந்து என்ன செய்யற சிறந்த ஒரு பக்திமான். எல்லா உலகமும் சஞ்சரிச்சுக்கிட்டு பகவான் நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நான் தான் நாரதர், நான் தான். கந்தர்வர்களில் சித்திரரதன். இவர் வந்து கந்தர்வர்கள்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா நிறைய மியூசிக் எல்லாம் பண்ணுவாங்க, பாடல்கள்லாம் பாடக்கூடியவங்க. அப்படிப்பட்டவர்ல நான் தான் சித்திரரதன், அது தலைமையானவர். சித்தர்களில் கபிலமுனி. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, வந்து தாய்க்கு வந்து அவங்க தேவகுதிக்கு சொல்ற அந்த கபிலமுனி இவர் வந்து ஒரு அவதாரமாவே அவர் வந்து வராரு. அப்புறம் குதிரைகளில் அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தோன்றிய உச்சைஸ்ரவா. அமிர்தத்துக்காக கடல்ல கடையும் போது நிறைய விஷயங்கள் வெளியில வருது. அதுல அந்த உச்சைஸ்ரவாங்கிற அந்த குதிரையும் வருது. அடுத்தது இந்த பட்டத்து யானையால இந்த இருக்க சொல்லக்கூடிய ஐராவதமும் அதெல்லாம் வருது. அதெல்லாம் யாருன்னா பகவானோட பிரதிநிதி அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்குது. இந்தந்த வடிவங்கள்ல பகவான் வந்து நமக்கு இருக்கிறாரு. மனிதர்களில் மன்னன். சாதாரண மனிதனை விட ஒரு மன்னனை வந்து நம்ம உயர்வா நினைப்போம் இல்லையா? இப்ப நம்ம நாட்டுக்கு பிரதமர் யாரோ மோடி அவர்களை நம்ம வந்து உயர்வா நினைப்போம். அது மாதிரி ஒரு அந்த காலத்துல ராஜா காலத்துல மன்னன் தான் உயர்வானவர். அதே மாதிரி வந்து அவரு அந்த வடிவத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆயுதங்களில் வஜ்ராயுதம். வஜ்ராயுதம் வந்து இந்திரனோட கையில இருக்க அந்த ஆயுதத்துக்கு ஒப்பா சொல்றாரு. பசுக்களில் சுரபி. கோலாக விருந்தாவனத்துல ஏகப்பட்ட பசுக்கள் இருக்கு. எல்லாமே சுரபி பசுக்கள். கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரி பசு நானா இருக்கிறேன். இன விருத்தியாளர்களில் மன்மதன் அப்படின்னு அவர் சொல்றாரு. காமத்துக்கு அவர் சொல்றாரு. சர்ப்பங்களில் வாசுகி. வாசுகிங்கிற பாம்பா நான் இருக்கிறேன். நாகங்கள் வேற சர்ப்பங்கள் வேறன்னு இதுல கொடுத்திருக்காங்க. நாகங்கள்ல ஆதிசேஷன், பல தலையுடைய பாம்புகள். ஆதிசேஷன் யாரு, பலராம அவதாரமும் அவரு தான். அதனால நான் வந்து ஆதிசேஷனா இருக்கிறேன்னு சொல்றாரு. நீர்வாழ் இனங்களில் வருணன். நீர்க்கெல்லாம் அதிபதி யாரு, வருணன் நமக்கு தெரியும். மழை வேணும்னா வருணனை கும்பிடுவோம், அந்த வருணன் நான். அப்புறம் முன்னோர்களில் ஆரியமா. முன்னோர்கள் உலகத்துல வந்து ஆரியமா தான் தலைவரா இருக்கிற நான். நீதிபதிகளில் யமன். தண்டனை வந்து அதாவது ஒரு சரியா அது குற்றவாளிகள் என்ன குற்றம் நம்ம பாவம் செய்யறோமோ அதுக்கு தகுந்த தண்டனை வந்து கொடுப்பா யாரு, யமன். அதுதான் நீதிபதி. அப்படிப்பட்டத நான் யமன் அப்படிங்கிறாரு. தைத்திய அரசர்களில் பிரகலாதன். அவர் வந்து அசுரகுலத்துல தோன்றினாலும் அவர் எப்படி ஒரு பக்தியோட இருந்தார் பிரகலாதன்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அந்த கதை. அப்படிப்பட்ட பிரகலாதன் யாரு, நான் தான் அப்படிங்கிறாரு. அடக்கி ஆள்பவற்றில் காலம். இப்ப வந்து நம்ம நேத்தி நடந்து முடிஞ்சிச்சு, நேத்தி போயிடுச்சு. நேத்தி செவ்வாய்க்கிழமை நமக்கு போயிட்டு இன்னைக்கு புதன்கிழமை வந்துருச்சு. நம்ம போய் நேத்தி காலத்தை நம்ம திருப்பி பழைய நேத்திக்கு நம்மளால போக முடியுமா? நாளைக்கு நம்மளால வர முடியும். நேற்று பொழுதுக்கு நம்மளால போக முடியாதுன்னா முடியாது, அது முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி காலமா இருக்கிறது யாருன்னா பகவான் தான். அவர் வந்து முதல் நாள் காலத்துக்கும் போக முடியும், மறுநாள் காலத்துக்கும் வர முடியும். காலத்தை அவரால் மாற்றக்கூடிய தன்மை அவருக்கு இருக்கு. அப்படிதான் வந்து அவர் அமாவாசை, போதாயன அமாவாசையை அவர் கொண்டு வந்தாருன்னு நமக்கு வந்து குருஷேத்திர போர்க்களத்துல நமக்கு தெரியும். மிருகங்களில் சிங்கம். சிங்கம் தான் வந்து என்ன செய்யறாரு, வந்து சிங்க அரசர். மிருகங்கள்ல உயர்ந்த மிருகம். பறவைகளில் கருடன். அதுதான் வந்து சிறந்த பறவை அப்படின்னு சொல்லப்படுது. தூய்மைப்படுத்துவற்றில் காற்று. எப்பேற்பட்ட அழுக்கையும் என்ன செய்யும், தூய்மைப்படுத்திடும் காற்று. அதுவா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஆயுதம் தரித்தவர்களில் ஸ்ரீராமன். பகவான் ராமர் யாரு, அவரோட ஒரு திரேதா யுகத்து அவதாரம் நமக்கு தெரியும். மீன்களில் மகர மீன். மகர மீன்கிறது வந்து மிகப்பெரிய மீன். அதனால மக்கள் வந்து நிறைய பேரை வந்து பாதிக்கும். அப்படிப்பட்ட மீனாவும் நான் தான் இருக்கிறேன். பாயும் நதிகளில் கங்கை. கங்கையோட புனிதத்துவம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அது நான் அப்படிங்கிறாரு. எல்லா படைப்புகளின் தொடக்கம், முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை, அழிவும் எல்லாமே என்ன செய்யுது, அவரால் தான் நடக்குது. அறிவில் ஆத்மாவை பற்றிய அறிவு. நமக்கு வந்து முதல்ல அறிவு நம்ம எனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் ஆன்மீகத்துலன்னா, ஆத்மா வேற உடல் வேற அப்படிங்கிற அந்த அறிவு தான் முக்கியமான அறிவு. அது நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. விவாதி போரில் முடிவான உண்மை. 2 பேரும் வாதம் பண்றாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு கட்சி, இன்னொருத்தவங்க இன்னொரு கட்சி. ஆனா அதோட முடிவான ஒரு உண்மை வந்து முடிஞ்ச முடிவா ஒரு உண்மை வரும் இல்லையா, அந்த உண்மை யாருன்னா நான் தான் அப்படிங்கிறாரு. எழுத்துக்களில் முதல் எழுத்தா இருக்கக்கூடிய அந்த அப்படிங்கிறாரு.
கூட்டுச்சொற்களில் இரட்டை சொல் துவந்த அப்படிங்கிற இரட்டை சொற்களா அவர் இருக்கிறாரு பகவான். தீராத காலம், இந்த இடத்துல என்ன இருக்குன்னா தீராத காலம்ங்கிறது மரண காலம் மாதிரி, அழிவு காலத்தும் அவர் தான் அவர் வருவாரு. படைப்பாளிகளில் பிரம்மா, அவர் வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல பிரைமரி கிரியேட்டர்னா இவர் செகண்டரி கிரியேட்டரா அவரே தான் வந்து விரிவங்கமா வராரு. எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் மற்றும் உருவாகுவை அனைத்துக்கும் உற்பத்தியாளரும் நானே அப்படின்னு பகவான் சொல்றாரு. அப்புறம் பெண்களில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை, இந்த 7 ஐட்டங்களும் என்னது பெண்கள்கிட்ட இருக்குங்கிறாரு. அது எல்லாம் யாருன்னா என்கிட்ட வந்ததுதான், அதோட என் வடிவமா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சாமவேதம்னு முதல்ல சொன்னாரு. சாமவேதத்திலயும் இன்னும் ஒண்ணு சிறப்பா என்னன்னா பிரகத் சாமா, அது வந்து நடு இரவுல வந்து பாடுவாங்களாம். அந்த பிரகத் சாமாவா இருக்கக்கூடியவும் நான் தான் அப்படின்னு பகவான் வந்து இதுல சொல்லியிருக்கிறாரு. அடுத்து இன்னும் என்ன சொல்றாரு, கவிதைகளில் காயத்ரி, நான் வந்து காயத்ரி மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப புனிதம் நிறைந்த மந்திரம். அதுக்கு சொல்றதுக்கு நியம நிஷ்டை எல்லாம் நம்ம பார்க்கணும். எல்லா இடத்துலயும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ற மாதிரி காயத்ரி மந்திரத்தை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட உன்னதமான மந்திரமா நான் இருக்கிறேன். மாதங்களில் மார்கழி, பகவான் வந்து நவம்பர் டிசம்பர் அந்த மாதத்தை சொல்றாரு. பருவங்களில் வசந்த காலம், அதாவது அப்பதான் பூ மலர்கள்லாம் என்ன செய்யும், பூத்து குலுங்கும், அந்த காலம் வந்து நான் தான் அப்படிங்கிறாரு. ஏமாற்றுபவற்றில் சூது, அப்ப வந்து என்ன செய்யற, போர்க்களத்துல எவ்வளவு சூழ்ச்சி பண்றாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி சூதா இருக்கிறதும் பகவான் தான். ஒளிர்பவற்றுள் தேஜஸ், மிக பிரகாசமா இருக்கக்கூடியது எது, தேஜஸ், அது நான் தான். அப்புறம் வெற்றி, வீர செயல், பலவான்களின் பலம், அது எல்லாமே பகவான். விருஷ்டி குலத்தவர்களில் வாசுதேவனா இருக்கக்கூடியது, இந்த இடத்துல பலராமனை குறிக்குது, அதுவும் நான் தான். பாண்டவர்கள்ல நான் அர்ஜுனனா இருக்கிறேன். முனிவர்கள்ல வியாசரா இருக்கிறேன். பெரும் சிந்தனையாளர்களில் உஷனா, உஷனாங்கிறது வந்து சுக்கராச்சாரியார் இங்க சொல்லுது. அவர் மிகப்பெரிய சிந்தனைவாதி, கவிகள்லாம் பாடக்கூடியவர், அதாவது அசுரர்களோட குரு, அதுவும் நான் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அடக்கி ஆள்பவற்றில் தண்டனை, எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கறது யாரு, பகவான் தான். வெற்றியை நாடுபவர்களில் நீதி, நீதியும் அவர் தான் கொடுக்கிறாரு. ரகசியங்களில் மௌனம், மௌனம்ங்கிறது இப்ப நம்ம ஒரு பகவானை பத்திய விஷயங்களை கேட்கிறோம், அப்புறம் நினைக்கிறோம், அப்புறம் வந்து ஸ்மரணம் பண்றோம், அந்த இடத்துல எது சிறப்பா செயல்படுதுன்னா மௌனம் தான். அந்த மௌனமா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஞானிகளில் ஞானம், ஞானிகளோட இருக்க ஞானம் எதுன்னா பகவான். இது எல்லாமே வந்து பகவானோட வைபவங்கள். இதெல்லாம் கொஞ்சம் இத போல மலை மலையா அவர்கிட்ட இருக்குது. இவங்க துர்கா மாதாஜி, நீங்க கிளம்பணும்னா கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 5 minutes இருக்கு மாதாஜி. நீங்க எப்ப வேணுமோ கிளம்புங்க மாதாஜி, உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இதுல யார் யார் கண்டுபிடிங்கள் அப்படின்னு இதுல கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இது உள்ள வழி நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல, அவரோட பெருமைகள் பத்தி தான் இதெல்லாம் இதுல பேரோட கொடுத்துருக்குறாங்க. பிரம்மா, சிவன், இந்திரன், வஜ்ரன், இப்ப நம்ம படிச்சோமே ஒரு லிஸ்ட், பெரிய லிஸ்ட், அந்த லிஸ்ட்ல வரதான் வந்து பகவானுடைய அந்த பெருமைகள். அவர் வந்து எந்தெந்த வடிவங்கள்ல நான் இருக்கிறேன் அப்படின்னு அர்ஜுனருக்கு எடுத்து சொல்றக்கூடிய அந்த வடிவங்களை நமக்கு இங்க வந்து வடிவமா காட்டியிருக்கிறாங்க. இப்ப வந்து நெக்ஸ்ட் மாதாஜி ஹரே கிருஷ்ணா, யார் படிக்கிறீங்க? ரேணுகா படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படி. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத்தஹம் அர்ஜுனः ந தத் அஸ்தி வினா யத் ஸ்யாத் மாயாபூதம் சராச்சரம் நான்தோ அஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பரந்தவ ஏஷ தூர்தேஷதः ப்ரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர் வழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே அப்படிங்கிறாரு. இப்ப நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்னு சொல்றோம். பகவானோட நுண்ணிய துளிகள் தான் நம்ம எல்லாமே, அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான். எத்தனை பேரை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 25 பேரை அவர் சொல்றாரு. அந்த 25 பிரஜாபதிகள்கிட்ட இருந்து தான் அந்த உலகம் எல்லாம் வந்தது. அந்த 25 பிரஜாபதிகள் யார்கிட்ட இருந்து வந்தாங்க, பிரம்மா கிட்ட இருந்து வந்தாங்க. அந்த பிரம்மா யார்கிட்ட இருந்து வந்தா,
பகவான்கிட்ட இருந்து தான். அதனால இருக்கிற எல்லாத்துக்கும் உயிர்வாழிகளுக்கும் விதை யாரு? பகவான் அப்படின்னு தெரியுது. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. இங்க எல்லாமே இப்ப மரமாகட்டும் மலையாகட்டும் அதெல்லாம் அசையாதது, உயிர்வாழிகள்லாம் அசையக்கூடியது. எல்லாத்துக்கும் காரணம் எது அப்படின்னா பகவான். அவர் இல்லாம எதுவுமே கிடையாது அப்படின்னு தெரியுது. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. அவரே சொல்றாரு, என்னோட தோற்றங்களுக்கு எல்லை கிடையாது. தெய்வீக தோற்றங்கள் புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு, நம்மளால எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நிறைஞ்சு கிடக்குது. அதனால அதை அவ்வளவும் உன்கிட்ட சொல்லணுமா? நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே, ஒரு சின்ன துளிதான் அவர் சொல்லியிருக்கிறேங்கிறாரு. நமக்கு இதை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு கஷ்டம். அதை அவரோட வைபவம் முழுசும் புரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? அவரோட கோலோகத்துக்கு தான் போகணும். அங்க போனா கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா என்னன்னு நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவரோட சக்திகள் வைபவங்கள்லாம் எல்லையற்று விரிஞ்சு கிடக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவவா தத் தத் ஏவவா ஏவா கச்சதம் மம தேஜோ அம்ச சம்பவம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாரு? அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுவையே என்பதை அறிவாயாக. இது எத்தனையோ இவ்வளவு உலகத்துல சொல்லக்கூடிய மிகச்சிறந்ததான மிக புகழத்தக்கூடிய வைபவங்கள் எல்லாமும் எங்க இருந்து வந்ததுன்னா அவரோட பிரம்மாண்டமான அந்த தேஜஸ்ல இருந்து ஒரு சிறு பொறி அப்படின்னு சொல்றாரு. அவரோட சக்திகள் அப்படின்னா எந்த அளவுக்கு எல்லையற்று விரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நாம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி படிச்சிட்டீங்களா? படிச்சுட்டேன் மாதாஜி. ஹலோ, கேட்கலையா? படிச்சுட்டேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன்னு சொல்றாரு. என்னோட வைபவங்கள் எல்லாம் நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு என்ன அவசியம் அர்ஜுனா? நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. என்னோட சின்ன ஒரு பொறிதான் இந்த பிரபஞ்சம் முழுக்க புகுந்து எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கு. இப்ப இங்க பலவிதமான உயிர்வாழிகள் இருக்கு. எல்லாரோட இதயங்கள்லயும் என்ன செய்யறாரு? பகவான் பரமாத்மாவா உள்ள நிறைஞ்சு நிக்கிறாரு. அவர் அவரோட சக்திகள் நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறது கஷ்டம். அதனால நீ அவ்வளவும் நீ தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது அர்ஜுனா அப்படின்னு பகவான் இதுல சொல்றாரு. இவர் அசமோர்த்தவ அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதாவது இவருக்கு ஒப்பானவங்களோ உயர்வானவங்களோ யாரும் கிடையாது. பிரம்மா சிவன் போன்ற அந்த தெய்வங்கள் கூட நாம பகவானுக்கு நிகரான கிடையாது அப்படின்னு இதன் மூலமா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி யாராவது இவருக்கு நிகராவோ இல்ல அவரை விட உயர்வாவோ யாராவது தெய்வங்களை பத்தி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னா நம்ம நினைச்சோம்னா கூட நம்ம என்ன வரும்? நாத்திகனா மாறிடுறோம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பகவானோட தொண்டுல நம்ம என்ன செய்யணும்? அவரோட அத்தி தொண்டை புரிஞ்சு அவரோட உறவுல நம்ம ஈடுபட்டு அந்த கிருஷ்ண உலகத்தை சென்று அடையணுங்கிறதுக்காக தான் இந்த அவரோட மகிமைகளை பத்தி இந்த சாப்டர் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான் 10வது சாப்டரோட அத்தியாயம். யாராவது பலஸ்ருதி சொல்றீங்களா? நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விபுதி யோகः நாம தசமோத்யாயः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். ஜெய். ஜெய்.
ஹரே கிருஷ்ணா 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ஹரே ராமா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ராமா ஹரே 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 கிருஷ்ணா மாதாஜி தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சாட்ல அட்டெண்டன்ஸ் லிங்க் போஸ்ட் பண்ணிருக்கேன். டிவோட்டிஸ் யாரெல்லாம் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணலையோ அவங்க மட்டும் மார்க் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இன்னைக்கு பாடத்துல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். பகவானை பற்றிய இந்த வைபவங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ மாதாஜி. கீதா மாதாஜி தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா ஸ்லோகம் மாதாஜி. முடிச்ச பிரபுஜி மாதாஜி எல்லாருக்கும் மாதாஜி ஒரு டவுட் மாதாஜி. இப்போ முழுமுத கடவுள் பகவானை மட்டும் நம்ம தேவர்களை வணங்கறதுக்கு பத்தி நம்ம பகவான் மட்டும் எல்லாரையும் வணங்கின பலன் கிடைக்கும் சொல்றேன்ல மாதாஜி. இப்போ ஒரு மரத்துக்கு வேறு தண்ணி ஊத்தினா போதும், கீழே இலைகளை பராமரிக்கணும் அவசியம் இல்லை, அதுவே தண்ணி வேர்கள் வந்து மரத்துக்கு கீழே போய் சொல்றேன் மாதாஜி. இப்போ நான் தான் கார்த்திகேயன் சொல்றாரு, அப்போ பகவான் கார்த்திகேயன் பகவான் மரணமாத்தானே மாதாஜி? ரைட்டு தான். அவர் அந்த வடிவத்துல இருக்கிறாரு. ஆனா அவரோட முழு முதல் சக்தி எதுல இருக்குன்னா கிருஷ்ணன், பகவான் கிருஷ்ணர்கிட்ட தான் அதோட சக்திகள்லாம் நீங்க அடுத்தடுத்த கிளாஸ்ல வரும்போது தெரியும். அவருக்கு எத்தனை குவாலிட்டி இருக்குங்கிறது 64 குவாலிட்டி சொல்லுவாங்க. 64 குவாலிட்டியில சிவபெருமானுக்கு தான் அடுத்ததா விஷ்ணுக்கு 60 குவாலிட்டி இருக்குமாங்க. சிவபெருமானுக்கு அதை விட 56 நம்ம சொல்லுவாங்க. அந்த மாதிரி குவாலிட்டி குவாலிட்டி வைஸ்ல குறைஞ்சிக்கிட்டே வரும். பகவான் தான் அது ஆன்மீகத்துலதான் இருக்கிறோம். ஆன்மீகத்திலே இருக்கும் போதே கூட என்ன ஆகும்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்ல வரும்போது அவங்களுக்கு குவாலிட்டி வைஸ் மாறுபடுது. இங்க ஜட உலகத்துல வேறுபாடு இருக்கிற மாதிரி ஆன்மீக வேறுபாடுகளும் இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பகவானை வணங்குறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். முருகனை கும்பிடக்கூடாதுன்னு எல்லாம் கிடையாது, சிவபெருமானை கும்பிடக்கூடாதுன்னு எல்லாம் இல்லை. ஆனா எல்லா சக்திகளும் நிறைஞ்சவர் யாருன்னா முழுமுதற் கடவுளான அந்த பகவான் கிருஷ்ணர் தான். அவரை வணங்கும் போது நமக்கு அதிக இது என்ன கிடைக்கும்னா நம்ம என்னென்ன விரும்புறோமோ அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதாவது ஆன்மீக உலகத்துல நம்ம சென்றடையக்கூடிய அல்டிமேட் கோல் எது அப்படின்னு நம்ம முதல்ல தீர்மானம் பண்ணிக்கணும். நீங்க முருகனை கும்பிடுங்க, ஆனா என்ன செய்வோம், முருகன் இருக்கிற அந்த எந்த இடம் இருக்கிறாரோ அங்க நீங்க போய் சென்றடைவீங்க இறந்ததுக்கு அப்புறம்னு. அதே மாதிரி சிவனை கும்பிடுறவங்க கைலாயத்துக்கு போவாங்க. அந்த மாதிரிதான் இந்த பகவத்கீதையில நம்ம படிச்சுட்டு வரோம். அப்படி படிக்கும்போது உச்சகட்டத்துல இருக்கிறது எது அப்படின்னா உச்சக்கடவுளா இருக்கிறது யாருன்னா அல்டிமேட் கோலா இருக்கக்கூடியது பகவான் கிருஷ்ணர் தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கிருஷ்ணரை வணங்கினாதான் நம்ம கிருஷ்ணர் உலகத்துக்கு நம்மளால போக முடியும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புரியுதா மாதாஜி? புரியுது மாதாஜி. அதாவது கிருஷ்ண லோகத்துக்கு போனா கிருஷ்ணன் வணங்கினா கிருஷ்ண லோகத்துக்கு போகலாம், கோலோக விருந்தாவனத்துக்கு போகும். அதுதான் நீங்க சொல்லிருக்கு. தேவ வழிபாடு நம்ம படிச்சோம் இல்லையா, 7th சாப்டர்ல தேவ வழிபாடை பத்தி படிச்சோம். தேவர்களை வணங்குறவங்க தேவ உலகத்துக்கு தான் போவாங்கன்னு அதுல சொல்லப்பட்டிருக்குது. அது மாதிரி கிருஷ்ணரை வணங்குறவங்க கிருஷ்ண லோகத்துக்கு போவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு கீதைப்படி நம்ம இந்த பிரம்ம கௌடிய சம்பிரதாயப்படி நமக்கு முழுமுதற் கடவுளா சொல்லப்படுறது பகவான் விஷ்ணு. விஷ்ணுவுக்கு மேல விஷ்ணுவே பகவான் கிருஷ்ணரோட விரிவங்கம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நாம என்ன செய்யணும், கிருஷ்ண உலகத்துக்கு போகணும்னு தான். பகவானோட எப்படின்னா வைகுண்டம்ங்கிறது இப்ப ஆபீஸுக்கு போய் இப்ப நம்ம ஆபீஸ்ல இருக்க அதிகாரியை போய் சந்திக்கிறது எப்படி, வீட்டுல போய் அவரை சந்திக்கிறது எப்படி, அது வீட்டுக்கு போனோம்னா அவரோட ஒரு தோழமையோட போவோம். அதே அந்த அதிகாரி ஆபீஸ்ல போய் சந்திச்சோம்னா நம்ம என்ன செய்வோம்னா ஒரு மரியாதையோட தான் அவரை போய் பார்க்க முடியும். அது அது மாதிரிதான் வைகுண்டமும் கிருஷ்ணலோகமும் சொல்லப்பட்டிருக்கு. வைகுண்டத்துல இருக்கிறதும் பெருமாள் தான், கிருஷ்ணலோகத்துல இருக்கிறதும் அந்த பெருமாள் தான். ஆனா கிருஷ்ணலோகத்துல அவரோட நம்ம உறவு கொள்ளலாம், அவரோட நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஃப்ரெண்டா, ஒரு தாயா, ஒரு கணவனா, ஒரு மனைவியா, ஒரு தோழமையா, அந்த குழந்தையா, எப்படியோ ஒரு 5 விதமான ரசங்கள்ல அவர்கிட்ட பழக முடியும். ஆனா இப்ப வைகுண்ட லோகத்துக்கு போனோம்னா அங்க பகவான் விஷ்ணு ஒரு மரியாதையோட அவரை ஒரு தரிசிக்கிறதுக்கு ஒரு கட்டுப்பாட்டு நியதிகளோட தான் நம்மளால போக முடியும் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம படிச்சுக்கிட்டு வரோம்.
அதுதான் நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து எதை விரும்புவோம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நம்ம வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்டெப் தள்ளி நின்று பகவானை தரிசிக்கிறதா, இல்ல பகவானோட ஒன்று கலந்து நம்ம அவரோட விளையாடுறத விரும்புவோமா? அப்படி பார்த்தா வந்து நம்ம இந்த கிருஷ்ணலோகம் தான் நம்ம எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு கோலா இருக்கும். அதுக்கு தான் வந்து பகவான் கிருஷ்ணர் வணங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மதர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சந்தேகம் அது இருந்தா கேளுங்க. சதாசிவம் பிரபுஜி. எல்லாருக்கும் புரியுது இல்ல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. புரியுது. சந்தோஷம். ஓகே. வேற எதுவும் சந்தேகம் இல்லைன்னா கிளாஸ் என் பண்ணிடுறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாரும் மாதாஜி. attendance போடுங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் என் பண்ணிடுறேன் மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.